complete this. Hare Krishna. நம்ம வந்து ISKCON மங்களூரோட ராதா கோவிந்த டெம்பிளுக்கு வந்திருக்கோம். நல்லா சேவிச்சுண்டு இன்னத்த செஷன் இஸ் 10th சாப்டர். ரொம்ப இனிமேல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் எல்லா சாப்டர்ஸும். இப்போ 10th சாப்டர் இஸ் ஆல்சோ ஈக்குவலி வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு ஸ்லோகத்துல என்னெல்லாம் மீனிங் இருக்கு கொண்டுட்டு again அதுவும் நம்ம வந்து வாழ்நாள்ல அதை கடைபிடிச்சுட்டு நம்ம வந்து எனி ஸ்லோகா அது வந்து நம்ம லைஃப் மேனுவல் தான். ஸோ அதனால நம்ம வந்து we should be ஒரு ஸ்லோகம் நல்லா புரிஞ்சுட்டு படிக்கணும். ஓகே, நான் வந்து இந்த மூலம் slide show. Yeah. So நம்ம சேவிச்சு நோட்டு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லைட்ல ஸோ இன்னைக்கு வந்து 10th சாப்டர் ஆரம்பிக்க போறோம். ஆப்புலன்ஸ் ஆஃப் த அப்சல்யூட். பகவானோட என்னெல்லாம் செல்லுமே அவருக்கு என்னெல்லாம் இதற்கு ஆரணம் நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே படிச்சோம் இல்லையா. he has lot of wealth, he is good in நல்ல அழகு இருக்குமாம், நல்ல செல்வம் இருக்குமாம், புகழ் இருக்குமாம், அப்படி நிறைய இருக்கு இல்லையா. கடைசியில என்னது இது ரெனன்சியேஷன், துறவு, அதுதான் லாஸ்ட். பாக்கி எல்லாம் அவர்கிட்ட எல்லாம் நிறையவே இருக்கும். சோ அவரோட அந்த செழுமையை பத்தி இப்போ 10th பார்க்க போறோம். ஜஸ்ட் இப்ப அவர் ஓரலா சொல்லதான் செய்ய போற. அடுத்த 11th சாப்டர்ல அவர் வீடியோ மாதிரியே காட்ட போறார். இது ஒன்லி இஸ் கோயிங் டு டெல். ஓகே, 9th சாப்டர்ல என்ன பார்த்தோம் கொஞ்சம் ஒரு ரீகேப் பண்ணிடலாம். கிருஷ்ணனை பற்றி கேள்விப்படல், தகுதிகள் மற்றும் தகுதியின்மைகள். யாருக்கெல்லாம் அது தகுதி இருக்கு, யாருக்கெல்லாம் தகுதி இல்லை, நமக்கு எல்லாருக்கும் இருக்காங்க. இப்ப நம்ம கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றோம். அப்புறம் பலமான அறிவு, கிருஷ்ணரை நினைத்து பார்க்க முடியாத ஸ்தூல உலகத்துடனான உறவு, அதன் வேறுபாடு மற்றும் ஒருமைப்பாடு. அப்புறம் என்ன பார்த்தோம், வழிபடாதவர்கள் மற்றும் வழிபடுபவர்கள். அடுத்தது கிருஷ்ணர் வழிபாட்டில் மிக உயர்ந்த பொருள், கிருஷ்ணரை நேரடியாக வழிபடுவதன் மகிமைகள். இது வந்து போன சாப்டர்ல பார்த்தோம். அதெல்லாம் பக்தியா தான். 9th சாப்டர் அண்ட் 7th சாப்டர் ரெண்டும் சேம் தான். அதனால ஒரே பக்திமயதான் இருந்தது. இப்ப 10th என்ன பார்க்க போறோம்னா 1ல இருந்து 7 ஃபர்ஸ்ட் 7 ஸ்லோகா என்ன பார்க்க போறோம். எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக கிருஷ்ணரின் நிலை, அது நமக்கு தெரியும். இருந்தாலும் இன்னும் நிறைய காட்ட போறாரு அவர். அடுத்தது 8ல இருந்து 11 இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சத்துஸ்லோகா சொல்லுவாங்க. சத்துஸ்லோகா இந்த 4 ஸ்லோகம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இது வந்து என்ன சொல்லுவாங்க, கிரஸ்ட் ஆஃப் பகவத்கீதாவோட ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்ல நிறைய இருக்கு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா, பட் இந்த 4 ஸ்லோகத்தை சத்துஸ்லோகான்னு சொல்லுவாங்க. அடுத்தது 12ல இருந்து 42 வரைக்கும் அர்ஜுனனின் ஏற்பு மற்றும் அவனது வேண்டுகோள். என்ன வேண்டிக்கிறார் அவர், அப்புறம் இதெல்லாம் ஏத்துண்ட அப்புறமா அவர் சொல்றதெல்லாம் ஏத்துண்ட அப்புறம் திரும்பி அவர் இன்னும் ஒரு வேண்டுதல் வைக்கிறார். எனக்கு இது பண்ணுங்க, என்னது எனக்கு காட்டி கொடுங்க, ஃபுல் அந்த இதெல்லாம் எனக்கு பார்க்கணும் அப்படின்னு. கேட்டது மாத்திரம் இல்லாம எனக்கு பார்க்கணும், விஸ்வரூப தரிசனம் காட்டுங்கன்னு சொல்லும் போதுதான் அடுத்த சாப்டர்ல ஒரு விஸ்வரூபம். 11th சாப்டர் will be இன்னும் கொஞ்சம் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஓகே, அப்ப சினாப்சிஸ் ஆஃப் 10th chapter. 10th chapterல என்னெல்லாம் பார்க்க போறோம் திரும்பி ஒரு வாட்டி பார்ப்போம். Lord Krishna at the end of 9th chapter advises to fix the mind on him. என்ன சொல்ற, 9th chapter கடைசியில என்ன சொல்ற, என்ன பண்ணாலும் என்ன நினைச்சிட்டு பண்ண, ஜஸ்ட் உங்க மைண்ட வந்து எங்கிட்ட பிக்ஸ் பண்ணிட்டு யூ டூ யுவர் ஒர்க். மன்மனா இது லாஸ்ட் அந்த ஸ்லோகா இருக்கு. மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜிமாம் நமஸ்குரு அப்படின்னு என்ன நினைச்சிட்டு எல்லா வேலையும் செய்யுது. அவர் எல்லா ஸ்லோகமும் அதான் சொல்றாரு, பட் அதுல எண்ட்ல ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. அது ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. அடுத்தது என்னது பார்த்தோம் நம்ம, hence describes his opulences, அவரோட எல்லா வைபவங்கள் எல்லாம் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி on which a devotee can fix his mind, not only on Krishna, அவரோட வைபவம் என்னெல்லாம் இருக்கும் அதுல கூட நம்ம வந்து தியானம் பண்ணி அவரை பத்தி நினைக்கலாம். And how to remember him when we see opulent, powerful and beautiful things in creation. For nature, நம்ம எப்பவுமே அப்படிதான் இல்லையா, ஒரு வெட்ட வழி இடத்துலாம் போச்சுன்னா அப்பா என்ன அருவி ஓடுறது விழறது, அப்பா என்ன மலை இல்லையா, என்ன மேகங்கள் இல்லையா அப்படின்னு நம்ம ரொம்ப ரசிக்கிறோம். இதெல்லாம் அவரோட இது, அவர் உண்டாக்கியதுதான், அவர் பண்ணினதுதான் இதெல்லாம். அப்போ இதை பார்த்தாலும் என்னது பகவானோட இது நினைவு வரணும் நமக்கு. ஸோ we can அது அப்படி கூட நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி கிருஷ்ணரோட உருவம் தான் நமக்கு வந்து தியானம் பண்ண வரலைனாலும் இந்த மாதிரி ஒரு இதுல பிரபஞ்சத்துல என்னெல்லாம் இருக்கும் அதை நினைச்சுன்னு கூட நம்ம இது பண்ணலாம், தியானம் பண்ணலாம். சோ அதுதான் போட்டிருக்கு. கிரியேஷன்ல என்னெல்லாம் இருக்கோ அதை கூட அதெல்லாம் அவர் பண்ணினதுதான். அது கன்க்ளூஷன் எண்ட்ல என்னது, சாப்டர் 9 எண்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ் தட் ஒன் ஷுட் பிகம் அ பியூர் டிவோட்டி ஆஃப் த லார்ட் பை ஃபோக்கஸிங் மைண்ட் ஆன் த லார்ட். அவரோட பியூர் டிவோட்டி எப்போ ஆக முடியும், கலப்படம் இல்லாதக்கு மைண்ட் வந்து ஒரே பகவானோட நிலையில வச்சு நம்ம வந்து தியானம் பண்ணிக்கனா we will be a true devotee அப்படி சொல்லி முடிச்சிருக்கேன். அப்புறம் 10th chapterல என்ன பார்க்க போறோம், focus on description of Krishna's opulences by hearing
will increase devotion. நம்ம கேட்டாலே நமக்கு வந்து இன்னும் பக்தி வளரும். சோ அவரோட என்னெல்லாம் அப்பலன்னு சொல்லிட்டு இந்த சாப்டர்ல நிறைய சொல்லியிருக்கு. அதை கேட்க கேட்க நமக்கு இன்னும் பக்தி வரும். And it is good also. இதுல எனக்கு ஒரு விஷயம். ஓகே ஓகே, 1ல இருந்து 7 அதான் இப்ப பார்த்தோமே. கிருஷ்ணோட பொசிஷன் ஆஸ் ஒரிஜின் ஆஃப் எவ்ரிதிங். அவர் தான் ஆதி, ஆதி மூல பகவான்லாம் சொல்றோம் இல்லையா, அவர் தான் ஆதி. அப்ப அந்த 1ல இருந்து 7 வரைக்கும் அவரோட பொசிஷன் எப்படி, அவரோட என்ன லெவல்ல இருக்காருன்னு சொல்லிட்டு அது காட்டுறாரு. அப்புறம் 8ல இருந்து 11 வரைக்கும் சதுஸ்லோகி பாகவதம், இது பகவத்கீதா. அப்புறம் 12ல இருந்து 42 அர்ஜுனாஸ் அக்செப்டன்ஸ் அண்ட் இஸ் ரிக்வெஸ்ட் டு ஷோ அப்லன்ஸ். அவர் வந்து எல்லாம் அக்ரி பண்ணிட்டு, சரி அதனால எனக்கு வந்து உங்களோட எல்லாம் வைபவம் என் கண்ணாலேயே பார்க்கணும். அப்ப அவருக்கு திவ்ய திருஷ்டியெல்லாம் கொடுத்து அவருக்கு வந்து பார்க்கும்படியா ஒரு இது கொடுக்குறார். அடுத்த திரும்பி திரும்பி இதே வருதே. ஓகே, கிருஷ்ணரை கொஞ்சம் டீட்டெயிலா கொடுத்துருக்கு. இப்போ கிருஷ்ணாஸ் பொசிஷன் ஆஸ் த ஒரிஜின் ஆஃப் எவ்ரிதிங். அவர் தான் மூல காரணம் எல்லாத்துக்குமே. அப்போ 1 to 3ல என்ன கொடுத்திருக்காங்க, கிருஷ்ணரை பிறக்காத கிருஷ்ணரை anyone knowing Krishna as the unborn supreme lord. Okay, கிருஷ்ணரை பிறக்காத பரமாத்மாவாகவும் அனைத்து முனிவர்கள் மற்றும் தேவதைகளின் மூலமாகவும் அறிந்த எவரும் மாயமற்றவர் என்று பாவத்திலிருந்து விடுபட்டவர். அவர் வந்து இது என்னது, அவர் he is born அப்படி நம்ம சில பேர்ல சொல்றாரு இல்லையா, he is born. கிருஷ்ணா வந்து இந்த வருஷத்துல பிறந்தார், அவர் 125 years இருந்தார், அப்புறம் போயிட்டார் அப்படிலாம் சொல்லுவோம். இந்த வாட்ஸ்அப்ல எல்லாம் வரும். So it is not that. Krishna is always there. அவர் வந்து பிறப்பும் கிடையாது, அவருக்கு இறப்பும் கிடையாது. அந்த அறிவு இருக்கிறவங்களுக்கு, எல்லா முனிவர்களுக்கு எல்லாம் அந்த மாதிரி அறிவு இருக்கும். சோ அந்த மாதிரி முனிவர்களுக்கும் சரி, தேவதைகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு யார் இது நல்லா புரிஞ்சுக்கிறாளோ அவளுக்கு வந்து பாவத்துல இருந்து விடுபட்டவா, அவள் வந்து ஒரு பாவம் செயல் பண்ணாதே. ஈவன் தாட் வைஸ் ஆல்சோ நம்ம வந்து அவர் கிருஷ்ணரை பத்தி என்ன நினைச்சுக்கணும், அவர் அழிவற்றவர், அவருக்கு வந்து இது கிடையாது, பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. இந்த மாதிரி நல்ல புரிதலோடு இருந்ததுனாக்க நமக்கு பாவம் கிடைக்காது அப்படின்னு. அப்புறம் 4ல இருந்து 6 என்ன சொல்லியிருக்கு, அனைத்து குணங்களும் மனோபாவங்களும், தட் இஸ் மாயை, சுய கட்டுப்பாடு மற்றும் அவமானத்தில் இருந்து விடுதலை, கிருஷ்ணரால் உருவாக்கப்பட்டவை எல்லாமே அவர் தான். சூதாட்டத்துல கூட அவர் இருக்காரு, நம்ம படிக்கலாம். அப்ப இந்த சூதாட்டமும் என்னன்னாக்கா இட் ரிக்வயர்ஸ் a talent actually. சூதாட்டம் எல்லாராலையும் என்ன பண்ண முடியாது, அது ஒரு டேலண்டா தான் பண்ண முடியும். சோ அந்த டேலண்ட் யார் கொடுக்குறா, அந்த கிருஷ்ணர் கொடுத்தாதான் உண்டு. ஒரு இன்டெலிஜென்ஸ் யார் கொடுக்குறா, அவர் தான் கொடுக்குறாரு. தண்ணியில சுவை யாரு கொடுத்துருக்கா, அந்த சுவை தண்ணியில என்னதான் சுவை இருக்கு இருந்தாலும் அந்த சுவை அவர் தான் கொடுக்குறாரு. அதனால எல்லாத்தையும் அவர் தான் இருக்காரு. அவர் மாயை அவர் தான் உருவாக்கினார். சுய கட்டுப்பாடு, ரொம்ப அந்த ஆஸ்டாரிட்டி சொல்றோம் இல்லையா இங்கிலீஷ்ல, சுய கட்டுப்பாடோட இருக்கிறது. இந்த நேரத்துக்கு எனக்கு ஜபம் பண்ணி முடிக்கணும்னா பண்ணி முடிப்பேன், நான் இல்ல இந்த காலையில எழுந்துக்கணும்னா நான் எழுந்திருப்பேன், இது ஏகாதசி விரதம் இருக்கணும்னா விரதம் இருப்பேன். அப்படி கொஞ்சம் மனசை நல்லா கட்டுப்படுத்தி சுய கட்டுப்பாடோட இருக்கிறது, அதுவும் அவர் கொடுக்குற அந்த இதுதான் தன்மை. அதனாலதான் நம்மளால இருக்க முடியாதான். மற்றும் அவமானத்தில் இருந்து விடுதலை, கிருஷ்ணரால் உருவாக்கப்பட்டவை, பிரபஞ்சத்தின் முற்பிறவைகள் கூட அவருடைய மனத்தில் இருந்து பிறந்தவர்கள். அடுத்த 7வது சாப்டர்ல கிருஷ்ணரின் பெருமைகளை அறிந்தவர்கள் அவருடைய சேவையில் ஈடுபடுகிறார்கள். தெரியாதவா என்ன பண்ணுவா, தி ஓன்ட் அண்டர்ஸ்டாண்ட், அவ சும்மா ஆர்கியூ பண்ணிட்டு அது எப்படி இதை எப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இருப்பாங்க. நம்ம எல்லாம் எப்படி குவைட்டா, பிகாஸ் வி ஆல் பிலீவ் இன் கிருஷ்ணா, நம்ம வந்து சேவை பண்ணிட்டு இருக்கோம். என்ன இப்போதைக்கு என்ன சேவை பண்றோம், நீங்களா ஒரு ISKCON டெம்பிள் போயிட்டு பண்றீங்களா இருக்கும். நான் அந்த மாதிரி பண்றது என்ன, எங்க வீட்டுல ரொம்ப தூரம். சோ அட்லீஸ்ட் ஜப்பா பண்ணலாம், நமக்கு என்ன முடியுமோ அது வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே, இது வந்து நான் ஒரு ஸ்லைடு இப்படி போட்டேன். யார் இப்போ ஃபர்ஸ்ட் எடுக்க போறீங்க, துர்கா மாதாஜி தானே? எஸ் மாதாஜி. இதை படிச்சுடுங்க, இது எப்பவுமே நம்ம மிஸ் பண்ணலாம், ஸ்லைடாவே போட்டுட்டேன். ஓம் கிருஷ்ணாய படிங்க. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. அததசமோத்யாயः விபூதி யோகः. விபூதினா என்னது, அவரோட பிரபாவங்கள், அதை பத்தி படிக்க போறோம். இப்ப இது எடுத்துக்கணும் 10.1. சாரி மாதாஜி. உங்க வீட்டுல ஸ்ரீ பகவான் உவாச்ச. படிக்க வரும் இல்லையா? எஸ் மாதாஜி. பூய ஏவ மகாபாஹோ ஷృణு மே பரமம் வசஹ. शृणु मे परमं वचः. यत्ते अहं प्रियमाणाय वक्ष्यामि हितकाम्यय. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார்,
பலம் பொருந்திய புஜங்களுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனுக்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன சொல்றாரு இந்த இதுல ஸ்லோகால? சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் செட், பகவான் சொல்றார் லிசன் அகைன், திரும்பி. அதான் நம்ம தான் இப்ப சொல்றோமே, எல்லா ஸ்லோகனையும் அதே தான் சொல்றார். திரும்பி கேளு, அவரும் அதே தான் சொல்றாரு. திரும்பி கேளு, ஓ மைட்டி ஆர்ம்ட் அர்ஜுனா, நல்ல பலசாலியான அர்ஜுனா, திரும்பி கேளு நான் என்ன சொல்றேன்னு. பிகாஸ் யூ ஆர் மை டியர் ஃப்ரெண்ட், நீ வந்து எனக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கிறதுனால, ஃபார் யோர் பெனிஃபிட், உன்னோட இது நன்மைக்காக, ஐ ஷால் ஸ்பீக் டு யூ ஃபர்தர், இன்னும் நிறைய நான் சொல்ல போறேன், நல்ல கேளு. என்னது அதுல என்ன இருக்கும்? கிவிங் நாலேஜ் தட் இஸ் பெட்டர் தென் வாட் ஐ ஹவ் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன். நான் இது வரைக்கும் என்ன சொன்னேனோ அதை விட நல்ல நாலேஜ், அதை விட நல்ல அறிவான விஷயங்கள்ல நான் நீங்க சொல்ல போறேன், அது வந்து கேளு அப்படின்னு. இது வந்து இப்ப இந்த பர்பட் வேணா ஓபன் பண்ணி பாக்குறேன் நான் ஒரு மினிட். ஜஸ்ட் கிவ் மீ a moment. உங்க கையில பர்பட் இருக்குனாக்கா யூ கேன் see இந்த கொஞ்சம் பர்பட். எஸ், எல்லார் கையிலயும் பர்பட் புக் இருக்கு இல்லையா? புக் இருக்கு. அந்த 6 ஆப்பலன்சஸ் கொடுத்திருக்கு. 6 ஆப்பலன்சஸ் கொடுத்திருக்கு. பர்பட்ல நிறைய கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம கிளாஸ்ல படிக்கல. ஆமா ஆமா, படிக்க முடியாது, கிளாஸ்ல கஷ்டம். அப்ப நான் இன்னைக்கு வந்து தோணுது, சரி நம்ம இன்னைக்கு கொஞ்சம் அட்லீஸ்ட் 2 3 4 ஸ்லோகமாவது பர்பட்ல படிக்கலாம் அப்படின்னு. 1 minute. இது ஷேர் பண்ணணுமா உங்களுக்கு? இது ஷேர் பண்ணணும், இது ஸ்டாப் பண்ணணும். ஸ்டாப் ஷேர், அப்புறம் திரும்பி ஷேர் பண்ணணும். அப்ப அந்த மாதிரி மூவ் பண்ணிடலாம். We share screen. Yes. Just give me 1 moment. The question answersலாம் பர்பட்ல இருந்து தான் மேம் ஆன்சர் பண்றோம் நாங்க. அதனால நீங்க வந்து படிச்சே ஆகணும் அது. ஆனா நல்ல டீடைலா. ஆமா, படிச்சுதான். இன்ட்ரஸ்டிங். இருந்தாலும் எனக்கு என்ன, சரி நம்ம ஒரு கிளாஸ்ல எடுத்து விடலாம் இது அப்படின்ட்டு. படிக்கவா மாதாஜி அந்த பொருளுரை? மாதாஜி இதை எடுத்து விடுறேன், பேஜ் எடுத்து விடுறேன். அது எல்லாம் படிக்க வேண்டாம், ஃபுல்லா எல்லாம் படிச்சா ரொம்ப நேரம் இல்லை நமக்கு. சோ இதுதான் என்னது 10. இதுல வந்து அவரை படிச்சுட்டா. இந்த இது பர்பட்ல நான் மார்க் பண்ணது மாத்திரம் படிச்சுடுறேன். நீங்க இது பாத்துக்கலாம். 7ஆம் அத்தியாயத்தில் 7ஆம் அத்தியாயத்தில் தொடங்கி பல்வேறு சக்திகளையும் அவை எவ்வாறு இயங்குகின்றன என்பதையும் இறைவன் ஏற்கனவே விளக்கியுள்ளார் 7வது சாப்டர்ல. தற்போது இந்த அத்தியாயத்தில் என்ன பண்ண போறார்? தற்போது இந்த அத்தியாயத்தில் அவர் தன்னுடைய விசேஷமான வைபவங்களை பற்றி அர்ஜுனனுக்கு விளக்க உள்ளார். இந்த அத்தியாயத்தில் தன்னுடைய தோற்றங்களை பற்றியும் பல்வேறு வைபவங்களை பற்றியும் அவர் அர்ஜுனனிடம் மீண்டும் கூறினார். ஆல்ரெடி சொல்லியாச்சு, ஃபர்ஸ்ட் சாப்டர் செகண்ட் சாப்டர்ல எல்லாம் வந்தாச்சு. திரும்பி அவர் வந்து சொல்றார், பக்த சமூகத்தினிடையே நடைபெறும் இத்தகைய உரையாடல்கள் கிருஷ்ண உணர்வில் உண்மையான ஆர்வம் உள்ளவர்களின் மத்தியில் மட்டுமே சாத்தியமாகும். யாரு கிருஷ்ணா கான்சியஸ் அவா தமிழ்தான் இந்த மாதிரி டாபிக்கே எடுத்து அவங்க எல்லாம் பேச முடியும். மற்றவர்கள் இத்தகைய உரையாடல்களில் பங்கு பெற இயலாது. அர்ஜுனன் தனக்கு மிகவும் பிரியமானவன் என்பதால் அவனுடைய நன்மைக்காக இத்தகைய உரையாடல்கள் நடக்கின்றன என்பதை பகவான் தெளிவாக கூறுகிறார். இது கொஞ்சம் நாட் வெரி இம்பார்ட்டன்ட், இருந்தாலும் என்ன இருக்கோ அது நம்ம படிக்கலாம். அப்புறம் வந்து திரும்பி ஸ்டாப் ஷேர், ஒரு 2-3 இது பண்ணலாம் இப்படி. தென் ஓகே, செகண்ட் போயிடலாம். இது வந்து இது கொடுத்துருக்கா, கொஞ்சம் இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். சோ லார்ட் கிருஷ்ணா ஆஸ்க்ஸ் us to, இது தெரியறதா உங்களுக்கு? ஸ்கிரீன் தெரியலைன்னு சொல்லணும்னா தெரியறது இல்லையா? எனக்கு தெரியறதா இல்லையான்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியாது, அதனால கேட்கிறேன். தெரியுது மாதாஜி. லார்ட் கிருஷ்ணா ஆஸ்க்ஸ் us to listen carefully. யாரு அர்ஜுனன் சொல்லும்போது நம்மளும் கேட்டுக்கணும் என்னதான் சொல்ல வர்றாருன்னு. as he will reveal more wonderful knowledge about his opulence. இன்னும் நிறைய அவரோட opulence, அவரோட செழுமையை பத்தி எல்லாம் இன்னும் நிறைய சொல்ல போற, நல்லா காது கொடுத்து கேளுங்க அப்படின்னு. சாப்டர் 7 என்ன சொல்லியிருக்காரு? லார்ட் எக்ஸ்பிளைன்ட் his different energies and how they are acting. அவரோட நல்ல வைபவம், அதான் அவரோட எனர்ஜினா எனக்கு அவரோட சக்திகளை பத்தி எல்லாம் சொல்லி, அதனால அவர் எப்படி எல்லாம் அதோட இஃபெக்ட் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு காட்டினார். 9th chapterல என்ன பார்த்தோம்? லார்ட் established his different energies to establish devotion in firm conviction. பக்தியை வந்து இன்னும் வளர்றதுக்கு அவரோட வைபவங்கள் பிரயோஜனப்பட்டது. இப்போ 10th chapter இப்ப என்ன பார்க்க போறோம்னா,
gives more confidential knowledge. முன்னாடி பார்த்ததெல்லாம் கான்ஃபிடன்ஸ் நாலேஜ், இது இன்னமும் கொஞ்சம் நல்லாவே கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் கொடுக்க போறார் of his specific opulences and his work. அவரோட நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் ஆப்புலன்ஸ் பத்தி இன்னும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல போறார். அப்ப என்னது, ஃபர்ஸ்ட் காதால கேட்க போறோம், அவர் என்ன சொல்றான்னு காதால கேட்டுட்டு eagerness to hear as a qualification. ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் நம்மள்ட்ட என்ன இருக்கணும், என்னதான் சொல்ல வர்றான்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஈகர்னஸ் என்னது, ஆவலோட நம்ம காத்துண்டு அப்புறம் என்னதான் சொல்றான்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது இருக்கணும், தன்மை இருக்கணும். அப்புறம் என்னது, discourses in the society of devotees can take place only among those who are really anxious to be in Krishna conscious. யாரு நல்ல பக்தியோட இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த இது உள்ளே இருந்து வரும். இது இவ்வளவு வாட்டி கேட்டிருப்போம், இருந்தாலும் என்னதான் சொல்றாரு, என்னதான் சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஒரு ஆவல் வருது இல்லையா நமக்கு. So it is only if you have that Krishna consciousness you will get this அந்த ஒரு ஃபீலிங்கே நமக்கு வரும். Just like Arjuna's qualification, you are dear to me. அர்ஜுனா என்ன சொல்றாரு அவர், நீ என்னோட நல்ல பக்தன், நீ என்னோட டியர் ஃப்ரெண்ட் அப்படிலாம் சொல்ற போல நம்மளும் பகவானுக்கு அந்த மாதிரி நெருங்கி என்னது நிறைய பழகிறது இல்லை, அந்த மாதிரி நெருக்கமா இப்போ we should have that feeling, கிருஷ்ணா நம்மளோட டியர் ஃப்ரெண்ட் அப்படின்னு நினைச்சு நம்ம ஒவ்வொரு இதுவும் கேட்டுக்கணும். 10.2 जी कल्पना माताजी पढ़ेंगे। यस माताजी। नमे विदुः सुरगणाः प्रभवं न मगर्षयः अगमादेहि देवानां मगर्षीणां च सर्वसः। தேவர்களோ பெருமுனிவர்களோ கூட என்னுடைய வைபவங்களை அறிய மாட்டார்கள், ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் முதலானவன் நானே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சொல்றாரு, யாருக்குமே இது தெரியாது, உனக்கு நான் சொல்ல போறேன். தேவர்களுக்கும் இந்த என்ன பத்தி தெரியாது. வேற என்ன கொடுத்திருந்து மாதாஜி இங்க கொடுத்திருக்க, நெய்தர் த ஹோஸ்ட் ஆஃப் டெமிகாட்ஸ் நார் த கிரேட் முனிவர்கள், அவளுக்கு என்ன பத்தி தெரியாது. அவாவா தபஸ் பண்ணிட்டு இருக்கா, தேவர்கள்ல அவாவா வேலை பண்ணிருக்கா, அவள் கூட என்னோட என்னெல்லாம் வைபவம் சொல்லிட்டு எல்லாம் தெரியாது. ஆனா உனக்கு நான் சொல்ல போறேன். For in every respect I am the source of the demigods and sages. அவளை விட நான் பெரிய தலைவன் மாதிரி. அப்ப என்னை பத்தி அறிஞ்சுக்கிறதுக்கு அவளுக்கு இன்னும் அந்த தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றேன். இப்ப பர்பட்ல என்ன கொடுத்துருக்க பார்க்கலாம். ஜஸ்ட் ஐ ஸ்டாப் ஹியர் அண்ட் ஷேர். இன்னொரு எக்ஸசைஸ் ஒரு 2-3 சாப்டர் இது வெர்சஸ் பண்றேன். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கறது தான். யூ ஸ்டார்ட் லைக்கிங் த பர்பட். யார் படிக்கிறது இல்லையோ அவங்கள சொல்றேன் நான், படிக்கிறவங்களுக்கு நோ ப்ராப்ளம். ஓகே, இதுல என்ன இம்பார்ட்டன்டா மார்க் பண்ணிடுவேன்னா, முழுமுதற் கடவுள் ஒரு சாதாரண மனிதனை போல இவ்வுலகுக்கு அசாதாரணமான அற்புத செயல்களை செய்வது ஏன் என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஒரு சின்ன குழந்தை சுண்டு வரலால, 7 வயசு குழந்தை சுண்டு வரலால இந்த விரல், சுண்டு வரலாம் என்ன சொல்லுவா, இந்த சின்ன விரல், அதால மலையை தூக்கிட்டு 1 மாசம் நின்னானா யாரையாவது நம்ப முடியுமோ? நம்மளால ஒரு காகிதத்து கூட ஒரு பேப்பரை கூட தூக்கி நிற்க முடியாது இல்லையா? அப்ப அது எப்படி நம்புறது அப்படின்னா, ஏன்னா அவர் பகவான், அவர்கிட்ட அவ்வளவு வைபவம் இருக்கு, he can do it. அந்த ஒரு விசுவாசம் நமக்கு இருக்கு. அதனால அவரோட அவ்வளவு கதை கேட்கிறோம், நமக்கு அதெல்லாம் நம்பிக்கை இருக்கு. சோ அது ஈஸியா யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது, ஒன்லி பக்தனாலதான் புரிந்து கொள்ள முடியும். பூர்ண உண்மையை அறிய விரும்புவனிடம் முழுமுதற் கடவுளான நான் இதோ இருக்கிறேன், நானே பரமன் என்று இங்கே பகவான் மறைமுகமாக கூறுகின்றார். அவர் இன்டைரக்டாவே சொல்றார், நான் தான் முழுமுதற் கடவுள் சொல்றேன். அப்புறம் என்ன சொல்றேன், இங்க ஹைலைட் சும்மா பண்ணிருக்கேன். கிருஷ்ணரை அவருடைய உண்மையான நிலையில் பெரும்பாலான மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாது என்பதால் அத்தகு கற்பனையாளர்களையும் காப்பதற்காக தனது காரணமற்ற கருணையினால் அவர் கீழிறங்கி வருகிறார். உங்களுக்கு புரியலையா? சரி, நான் இன்னும் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன், நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லவும் செய்யறார். அவர் இறங்கி கீழிறங்கி இன்னும் அவர்லாம் ப்ரூவ் பண்ண பாக்குறார். ஓகே, அவர் எவ்வளவு பெரிய அந்த பகவானோட ஸ்தானத்துல இருந்தாலும் அவர் நமக்கு நம்பிக்கை நம்ம எல்லாம் டிவோட்டி ஆனோன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்றார். இருந்தும் பரமபுருஷரின் அசாதாரணமான செயல்களுக்கு மத்தியிலும் ஜடசக்தியினால் களங்கம் அடைந்துள்ள கற்பனையாளர்கள் அருவ பிரம்மனையே பரமனாக எண்ணுகிறார்கள். இது யாரு? இந்த 3 இது சொல்லியிருக்கேன் இல்லையா? முதல்ல நம்ம பார்த்தோமே, ஒண்ணு பிரம்ம ரூபத்துல அரூபம், பகவானுக்கு ஒரு ரூபம் இல்லாத ரூபத்துல வழிபடுவார்கள். யாரு? அந்த அத்வைதிஸ், இந்த மாயாவாதிஸ்னு இவர் சொல்லுவார். பிரபுபாதா எழுதும்போது மாயாவாதிஸ்னு எழுதுவார். அவன் ரூபம் இல்லை, பகவான்னா ரூபம் இல்லாத ஒரு ஒளி வடிவம், அதுதான் பிரம்மன். அதுக்கு பேரு பிரம்மன். அதனால பிரம்மன் தான் பகவான் அப்படின்னு நினைக்கிறான். அடுத்த ஸ்டேஜ்ல இருக்கிறவா நெக்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கிறவா என்ன நினைப்பா, இல்லை பரமாத்மா ரூபத்துல பகவான் இருக்கார். 2 கை ரூபத்துல இல்ல, 4 கை ரூபத்துல நம்ம ஹிருதயத்துக்குள்ள இருக்கிற பரமாத்மா, சூப்பர் சோல் அப்படின்னு இங்கிலீஷ் வரும். சூப்பர் சோல் தான் பகவான் அப்படின்னு என்றவா இருக்கான். சோ தட் இஸ் செகண்ட் கேட்டகரி.
பட் இந்த தேர்ட் கேட்டகரி, த பெஸ்ட் கேட்டகரி எது? கிருஷ்ணா. 2 கை ரூபமா நம்ம மனுஷால மாதிரியே இருக்கிற ரூபம் தான் கிருஷ்ணா அப்படின்னு நம்புறவா. சோ இவ்வளவு சொல்லி பகவான் எல்லாம் நம்ப வைக்கிறதுக்கு எல்லாம் பண்ணிட்டும் இந்த மாதிரி சில பேர் இருக்கா, அரூப ரூபத்தை தான் இன்னமும் நம்பிட்டு இருக்கா. கிருஷ்ணரை பரமன் என்பதை புரிந்து கொள்ள பரமபுருஷர் பகவானின் கருணையால், சாரி இதுக்கு மேல உள்ளது படிக்கிறேன்னா, ஜட சக்தியினால் களங்கமடைந்துள்ள கற்பனையாளர்கள் அருவ பிரம்மனையே பரமனாக எண்ணுகின்றனர். பரமபுருஷ பகவானின் கருணையால் கிருஷ்ணரே பரமன் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அவரோட கருணை இருந்தாதான் அது புரிஞ்சுக்கலாம். அது இல்லாட்ட நம்மளும் அந்த கொஸ்டின் எல்லாம் கேட்டு இருக்கோம். பகவானின் பக்தர்கள், தட் இஸ் டிவோட்டீஸ், கடவுள் அருவ பிரம்மமானவர் எனும் கருத்தினை கண்டு கொள்வதில்லை. அவ வந்து they will not bother. பகவானுக்கு ரூபம் இல்லை சொல்லிட்டு அவ வந்து அதை பத்தி திங்கே பண்ண மாட்டான். இல்லை, எனக்கு கிருஷ்ணருக்கு ஒரு பகவானுக்கு ரூபம் இருக்கு, கிருஷ்ணரோட படத்தை பார்த்து இதுதான் பகவான் விட்டு நம்ம வந்து ஆணிதரமா நம்ம சொல்லுவோம். ஏன்னா பிகாஸ் ஆஃப் we are all devotees. எனும் கருத்தினை கொண்டு கொள்வதில்லை. அவர்களது நம்பிக்கையும் பக்தியும் பரமபுருஷரிடம் சரணடையும் நிலைக்கு அவர்களை உடனடியாக கொண்டு வருகின்றன. பிகாஸ் ஆஃப் அவர் டிவோஷன், நம்ம நல்ல ஒரு ஃபெய்த்தும் இருக்கு, நல்ல ஒரு பக்தியும் இருக்கு. அதனால நமக்கு வந்து ஈஸியாவே பகவானை அடையறதுக்கு வழி இருக்கு. அப்புறம் மேலும் கிருஷ்ணரின் காரணமற்ற கருணையால் அவர்கள் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். வேறு எவரும் அவரை புரிந்து கொள்ள முடியாது. எனவே ஆத்மா என்றால் என்ன என்பதையும் பரமன் யார் என்பதையும் பெரிய முனிவர்களும் கொள்கின்றனர். பரமன் என்று அறியப்படும் அவரே நமது வழிபாட்டிற்கு உரியவர் ஆவார். இந்த பர்பட்ல இன்னும் நிறைய நிலைமை கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் மாத்திரம் நான் மார்க் பண்ணிருக்கேன். நெக்ஸ்ட் ஒன் இன்னொரு 4-5 என்ன மார்க் பண்ணிருக்கேன். பிகாஸ் ஐ நோ நீங்க நமக்கு அவ்வளவு நேரம் இருக்காது எல்லாம் இதெல்லாம் படிக்கிறது. உங்களுக்கு கொஞ்சம் ஒரு இதுக்குதான் என்னது ஸ்னிப்பெட்ஸ் மாதிரி. So that you will get interest. Yeah. Next போலாமா? Yeah, third. படிங்க மாதாஜி. யாரு நெக்ஸ்ட்? ஜெயலட்சுமி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படி. யோ மாம ஜமனாதிஞ்ச வேதி லோக மகேஸ்வரம் அசமூடாக சமத்யேஷு சர்வ பாப்பை பிரமுச்சதே. மொழிபெயர்ப்பு. எல்லா உலகங்களின் இறைவனாகவும் ஆரம்பம் அற்றவனாகவும் பின்பற்றவனாகவும் என்னை யார் ஒருவன் அறிகின்றானோ மனிதரிடையே தெளிவுற்றவனான அவன் எல்லா பாவங்களில் இருந்தும் விடுதலை பெறுகின்றான். ஹரே கிருஷ்ணா. யாரு வந்து என்ன எப்படி இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். கர்ப்பமா இருந்தது கர்ப்பத்துல தான் வந்திருக்காருலாம் தெரியும். ஸ்டில் he is just taking அவதாரம். He is not actually born அப்படின்னு நினைச்சுட்டு நம்ம நம்பிக்கையோட இருந்தா knows me as unborn, as the beginningless. எனக்கு ஆதியும் கிடையாது அந்த விஷயம் யாரும். சோ அந்த மாதிரி எனக்கு இது who knows me, நான் வந்து எனக்கு பிறப்பும் கிடையாது, எனக்கு முதலும் கிடையாது. நான் வந்து as a supreme lord of all the world, நான் தான் வந்து பெரிய லார்ட், சுப்ரீம் லார்ட் ஆஃப் ஆல் தி வேர்ல்ட்ஸ். நாட் ஓன்லி இந்த நம்ம இந்த அண்டம் மாத்திரம் இல்லைன்னா நிறைய பல கோடி அண்டங்கள் இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்கும் நான் தான் மூல காரணம், நான் தான் கடவுள் அப்படின்னு யார் புரிஞ்சுக்கிறாளோ, அன்டெல்யூடட்னாக்கா கன்ஃபியூஷன் இல்லாம ஒரு கலப்படம் இல்லாதக்கு அந்த மாதிரி திங்க் பண்றவங்க அமங் மென் மனுஷால யார் அந்த மாதிரி அந்த உண்மையை புரிஞ்சுட்டு இருக்காளோ இஸ் ஃப்ரீடு ஃப்ரம் ஆல் சின்ஸ். அவங்க வந்து ஒரு பாவத்திலையும் சிக்காம வெளியில வந்துடுவாங்க. இப்படி இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்காங்க. அதுக்கு பர்பட்ல என்ன கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம். share screen please. Yeah, so 7ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளபடி மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு கஷ்டித் யததி சித்தை. அப்படின்னா இது மனுஷாலாம் எவ்வளவு இருக்கலாம்? சஹஸ்ர அப்படின்னா 1000 பேர் இருக்கலாம். சஹஸ்ரம்னா 1000. அவ்வளவு 1000 பேருக்கு எவ்வளவு பேருக்கு பகவானை பத்தி நல்லா தெரியாது நிறைய மனுஷா இருக்கா. பஜனை கோஷ்டியில பார்த்தா சரி, இல்ல இப்ப நம்ம கோயில் எல்லாம் வந்து பக்தி மார்க்கத்துல நிறைய பேருக்கு. ஆனா எவ்வளவு பேருக்கு ஆக்சுவலி புரிஞ்சுட்டு இருக்கா பகவான்னா என்னது அப்படின்னு. அங்க வந்து சும்மா டான்ஸ் ஆடுறது என்ன, பாடுறது என்ன, அங்க பாக்குறது என்ன, இங்க அந்த மாதிரி இருப்பா. ஆனா நல்ல பக்தியோட இருக்கிறவா அந்த 1000ல ஒருத்தர் தான். அந்த மாதிரி 1000ல ஒருத்தர்னு எடுத்து பார்த்தாலும் அந்த ஒருத்தரை எல்லாம் கும்பலை போட்டு அவளை பார்த்தாலும் அதுல இருந்து ஒருத்தர் தான் என்ன ஆக்சுவலா புரிஞ்சுட்டு இருக்கா. பாக்கி யாருக்கும் என்ன அவ்வளவா புரிஞ்சுக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்காரு. மனுஷியானாம் சஹஸ்ரேஷு கஷ்டித் யததி சித்தை. ஆன்மீக உணர்வின் தளத்திற்கு தம்மை உயர்த்தி கொள்ள முயல்பவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல.
கிருஷ்ணரே பரமபொருள் பரமபுருஷ பகவான். அவரே எல்லாவற்றின் உரிமையாளர். அவர் பிறப்பற்றவர் என்னும் அறிவு நிலையை வந்தடைவனே ஆன்மீக உணர்வை அடைந்தவர்களில் மிகவும் வெற்றி பெற்றவனாவான். கிருஷ்ணருடைய உன்னத நிலையை முழுமையாக அறிந்த அந்த நிலையை மட்டுமே ஒருவன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் முழுமையாக விடுபட முடியும். அதான் இதுல மீனிங்லேயே கொடுத்திருக்க. அவர் பிறப்பற்ற எனும் பொருள் தரக்கூடிய அஜன்னு இங்கிலீஷ் இது சான்ஸ்கிரிட்ல வேர்ட் இருக்கு. அஜனாக்கா இஸ் நாட் பார்ன், அன்பர்ன். அந்த மாதிரி அவர் வந்து காட் இஸ் நாட் பார்ன் அட் ஆல். அவருக்கு இறப்பும் கிடையாது, பிறப்பும் கிடையாது. அப்ப அஜனாக்கா என்னது? பிறப்பற்ற. அஜ என்னும் சொல் பகவானை குறிக்க இங்கே உபயோகப்பட்டுள்ளது. அவர் இந்த ஜட உலகிற்கு வரும்போது கூட அதே பிறப்பற்றவராகத்தான் வருகின்றார். இந்த பதத்தில் உள்ள வேத்தி லோக மகேஸ்வரம் எனும் சொற்கள் பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா லோகங்களுக்கும் பரம உரிமையாளர் பகவான் கிருஷ்ணரே என்பதை ஒருவன் அறிய வேண்டும் என்று குறிப்பிடுகின்றன. அப்புறம் என்ன கொடுத்திருக்கு? பிரம்மா சிவன் உட்பட எல்லா தேவர்களையும் படைத்தவர் அவரே என்பதால் எல்லா உலகங்களின் பரம ஆளுநர் அவரே. பக்தி தொண்டால் மட்டுமே அவரை புரிந்து கொள்ள முடியும், வேற எந்த வழியாலும் அல்ல. கிருஷ்ணர் தேவகியின் மைந்தனாக அறியப்படும் பட்சத்தில் அவர் பிறப்பற்றவராவது எங்கனம் அப்படின்னு கொஸ்டின் வரும் இல்லையா? அவர் தான் இப்ப நம்ம அந்த ஸ்போர்ட்டலயே பார்த்தோம், கர்ப்பத்துல இருந்து அவர் வந்திருக்கார். ஆனா அப்போ எப்படி இஸ் நாட் பார்ன் எப்படி சொல்ல முடியும்னாக்கா, இதுவும் ஸ்ரீமத் பாகவதத்துல விளக்கப்பட்டுள்ளது. அவர் தேவகி வாசுதேவரின் முன்பு தோன்றிய போது சாதாரணமான குழந்தையை போல பிறக்கவில்லை. அவர் பிறந்தோன்னு அவ ரெண்டு பேரும் எப்படி பாக்குறான்? சங்க சக்கர கதாயோடு அந்த 4 கை ரூபமோட விஷ்ணு ரூபம் அப்படி அந்த இதோட அந்த வைபவத்தை தான் அவ பாக்குறான். அப்புறம் அவ வேண்டிக்கிறா, ஐயோ இந்த இதுல நீ எனக்கு வந்து காட்சி தராதே, ஒரு சின்ன குழந்தை ரூபத்துல வாங்கணும்னு அந்த குழந்தைய மாறிடுறாரு. சோ அவர் தேவகி வாசுதேவரின் முன்பு தோன்றிய போது சாதாரண குழந்தையை போல பிறக்கவில்லை. முதலில் தனது மூல ரூபத்தில் தோன்றி பின்னால் அவர் தன்னை சாதாரண குழந்தையை போல மாற்றிக்கொண்டார். இதெல்லாம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அது அப்புறமா நீங்களே படிச்சுக்கலாம். ஓகே, ஸ்டாப் ஷேர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் பார்த்தேன் உங்களை. தெரியல உங்களுக்கு. சரி, இருக்கு மாதாஜி. சரி. நான் உங்களோட கோவில் பத்தி தான் சொல்லியிருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா பூஜையோட எல்லாம் காட்டினீங்க. மாதாஜி அது நெட் ஏதோ கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால வர முடியுதுங்க. நோ ப்ராப்ளம். நல்லா இருந்துச்சுங்களா சாமி? பின்ன நான் எழுதினேனே, படிக்கலையா நீங்க? படிச்சேன் மாதாஜி, எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சுங்க. ஓகே, 4, 4, 5 யாரு படிக்க போற? நெக்ஸ்ட் யாரு? பிரபுஜி இல்லையா? பிரபுஜி ஃப்ரீயா இருக்கீங்களா? இருக்கேன் மாதாஜி. படிக்க முடியுமா? டிரைவிங்ல இருக்கதை படிக்க முடியுமா? இல்ல மாதாஜி, நான் வீட்டுக்கு அப்பயே வந்துட்டேன். புத்திர் ஞானம் அசம்மோகः புத்திர் ஞானம் அகம் அசம் மோகः க்ஷமா சத்யம் தமக சமக சுகம் துகம் பவோ அபோ அபாவோ பயம் ச அபயம் ஏவச பயம் ச அபயம் ஏவச அஹிம்சா சமதா துஷ்டேஷ் தபோதானம் யசோ அயச பவந்தி பாவா பூதானாம் மத்தயேவ ப்ருதக் வித. எஸ், அந்த மீனிங் படிங்க. மீனிங் படிக்கிறடா பிரபுஜி? மீனிங் இருக்கா? ஷேர் பண்றேன். சரி மாதாஜி, நான் ஷேர் பண்றேன், ஒரு நிமிஷம். ஷேர் ஸ்கிரீன். இங்க இருக்கு பாருங்க. புத்தி ஞானம் ஐயம். புத்தி ஞானம் ஐயம் மயக்கத்திலிருந்து விடுதலை, மன்னித்தல், வாய்மை, புலனடக்கம், மனடக்கம், சுகம் துக்கம், பிறப்பு இறப்பு, அச்சம் அச்சமின்மை, அகிம்சை, சமத்துவம், திருப்தி, தவம், தானம், புகழ் மற்றும் நிகழ்ச்சி என உயிர்வாளிகளிடம் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவையே. எல்லாமே அவரோட செயல்னாலதான் இருக்கு நம்ம கிட்ட. எல்லாம் அந்த whatever குவாலிட்டி நம்ம கிட்ட ஏதாவது இருந்ததுனாக்கா அதெல்லாம் அவர் கொடுத்ததுதான் நமக்கு. இப்ப வந்து புத்தி என்பது விஷயங்களை
அதன் முறையான கண்ணோட்டத்தில் ஆராய்ந்து அறியும் சக்தியை குறிக்கும். புத்தி என்னது? நல்லா பார்த்தா நல்லா புரிஞ்சுண்டு அதை பத்தி நல்லா பேசி, நான் புத்தினா ஒண்ணு இந்த சர்டிபிகேட், நான் காலேஜ் போனேன், நான் 2 டிகிரி வாங்கினேன், 4 டிகிரி வாங்கினேன், என் பேருக்கு கீழே போனேன், அது இல்ல புத்தி. இது வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம், ஒரு விஷயமும் நம்ம எப்படி பார்த்து புரிஞ்சுக்கிறோமா, ஒரு வாட்டி படிச்சா புரிஞ்சுக்கிறோமா, இல்ல யாராவது சொல்லி கொடுத்தா புரிஞ்சுக்கிறோமா, அதுதான் புத்தி. நல்ல கூர்மையான என்ன கற்பூர புத்தி எல்லாம் சொல்லுவா. நல்ல ஒரு வாட்டி சொன்னா நல்லா சடாக புரிஞ்சுப்பா சில பேர்லாம். அந்தக்கு புத்தி, அந்த இது யாரு கொடுத்திருக்கா? பகவான் கொடுத்ததுதான். அதே போல ஞானம், ஞானம்னா அறிவு, அது நாலேஜ் என்பது ஜடம் என்றால் என்ன, ஆன்மா என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வதை குறிக்கும். பல்கலைக்கழகத்தில் பெறப்படும் சாதாரண அறிவு ஜடத்துடன் மட்டுமே தொடர்புடையதாக உள்ளது. எனவே பல்கலைக்கழகத்தின் அறிவை முழுமையானது அல்ல. அதனால யாராவது பல்கலைக்கழகத்துக்கு போகல, சர்டிபிகேட் வாங்கல, எனக்கு அறிவு இல்லை அப்படின்னு நினைக்க கூடாது. அந்த அறிவு தான் அறிவு கிடையாது. அது பௌதிக உலகத்தை நமக்கு உழைக்கணும், வேலைக்கு போனா அதனால நம்ம அதெல்லாம் படிக்கிறோம், அதனால வேலைக்கு அப்ளை பண்றோம், we get a job, அந்த மாதிரி. அதனால அதுதான் அறிவு கிடையாது. நம்ம தெய்வீக அறிவும் அறிவுதான். அதுதான் ஆக்சுவலி நல்ல அறிவு. அப்புறம் அசம்மோகம்னா என்னது? ஐயம் மற்றும் மயக்கத்தில் இருந்து விடுதலை. ஒருவன் சந்தேகங்களை தாண்டி திவ்யமான தத்துவத்தை புரிந்து கொள்ளும் போது இந்நிலை அடையப்படுகிறது. எதையும் கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ள கூடாது. இது யாரு? பிரபுபாதா எழுதியிருக்காரு. இப்போ நம்ம இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்றோம், திங்க் பண்ணணும். இப்படி சொல்றாளே, அதுல இருந்து மீனிங் இருக்கா, எப்படிங்கிறது அந்த நம்ம மண்டே குறைஞ்சு கொஸ்டின். அர்ஜுன ஒரு இடத்துல கொஸ்டின் கேட்கறப்பல நமக்கும் அந்த இது ஸ்டேஜ் வரணும். இப்போதைக்கு அது வரல, ஏன்னா நம்ம எது படிக்கிறோமோ அதெல்லாம் அப்படியான்னு கேட்டுக்கிறோம். ஆனா இதுலயே ஊர்ந்து பண்ணா நிறைய சந்தேகங்கள் வரும். அப்ப இப்படி அது சரியா, இது சரியான்னு வரும். அந்த மாதிரி எதுவுமே நம்ம வந்து புரிஞ்சுட்டு தான் படிக்கணும். அவ சொல்லியிருக்கா, அதனால கண்மூடித்தனமா படிக்க கூடாது. எது ஆனாலும் சரி. அப்போ எதையும் கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ள கூடாது. அனைத்தையும் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் மட்டுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்புறம் க்ஷமானா என்னது? சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மையையும் மன்னிக்கும் தன்மையையும் பயிற்சி செய்யப்பட வேண்டியதாகும். மற்றவர்கள் செய்யும் சிறு குற்றங்களை சகித்து கொண்டு அவற்றை மன்னிக்க வேண்டும். இது வந்து நம்ம வீட்டிலே பார்க்கலாம். சடார்ஜனா நம்ம கோவம் வரும். யாரா நம்ம நினைக்கிற போல பண்ணலன்னா நம்ம கோவம் வரும். ஏன்னா நம்ம நினைக்கிறதுதான் கரெக்ட், அவங்க ஏன் நான் நினைக்கிற போல பண்றது இல்லைன்னு. அதே போல அவங்களுக்கு தோணுமா இருக்கும், அவங்க நினைக்கிறது நம்ம பண்றதுதான் கரெக்ட்னு இல்லையா? அப்ப விட்டு கொடுக்குற மனப்பான்மை, ஒருத்தரை வந்து மன்னிக்க சகிச்சுக்கணும். சரி, அவளுக்கு அப்படிதான் புரிஞ்சுட்டு இருக்கா, சோ லெட் தெம், அவ அந்த மாதிரி பண்ணட்டும் அப்படின்னு. சகிப்புத்தன்மையும் அவளை மன்னித்து ஏற்றுக்கொள்ளலாம். அந்த மாதிரி ஒரு இதுவும் பயிற்சி செய்யப்பட வேண்டியதாகும். மற்றவர்கள் செய்யும் சிறு சிறு குற்றங்களை சகித்துக் கொண்டு அவற்றை மன்னிக்க வேண்டும். அடுத்தது சத்தியம், உண்மை. வாய்மை என்றால் உண்மையை உள்ளதை உள்ளபடி மற்றவர்களின் நன்மைக்காக எடுத்துரைப்பதாகும். உண்மைகளை திரித்து வழங்குதல் கூடாது. மற்றவர்களுக்கு பிரியமானதாக இருக்கும் போது மட்டுமே உண்மையை பேச வேண்டும் என்பது சமூக கருத்து. ஆனால் அது வாய்மை ஆகாது. அடுத்தது தமகம் என்னது? புலனடக்கம். என்னெல்லாம் நமக்கு சென்சஸ் எல்லாத்தையும் அடக்கிக்கணும். புலனடக்கம் என்றால் தேவையற்ற சொந்த இன்பத்திற்காக புலன்களை உபயோகப்படுத்தக்கூடாது. நம்ம செல்ஃப் கிராட்டிபிகேஷனுக்கு வேண்டி எனக்கு ஏதோ சாப்பிட பிடிக்கும், அந்த நான்வெஜ் எல்லாம் சாப்பிட பிடிக்கும் எனக்கு, பட் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண முடியாது. இருந்தாலும் நாக்கு கேட்கறது அப்படின்னு சாப்பிடுறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எனிதிங், இப்ப தூக்கம் வருது, எனக்கு காலையில எழுந்திருக்கவே முடியாது, ரொம்ப தூக்கம் தான் ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்னா இல்ல, அதையும் கொஞ்சம் அடைக்கிண்டு பகவானோட இந்த சேவைக்கு நம்ம எதுக்குதான் வேணும். அந்த மாதிரி அந்த 2 எக்ஸாம்பிள் தான் நான் திரும்பி சொல்றேன். தர மினி எக்ஸாம்பிள்ஸ் அந்த மாதிரி இருக்கும். சோ புலனடக்கம் என்றால் தேவையற்ற சொந்த இன்பத்திற்காக புலன்களை உபயோகப்படுத்தக்கூடாது என்று பொருள். அப்புறம் ஷமான என்று தேவையற்ற சிந்தனைகளிலிருந்து மனதை தடுக்க வேண்டும். இதுவே ஷமா என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்தது என்ன சொல்றது? சுகம்னா தெரியும் நமக்கு. சுகம் என்றால் சுகம் அல்லது மகிழ்ச்சியானது. கிருஷ்ண உணர்விற்கான ஆன்மீக ஞானத்தை வளர்ப்பதற்கு சாதகமான செயல்களில் எப்போதும் கிடைக்கும். இது வந்து சுகம் கிடைக்கும் நமக்கு. பகவானோட இது ஸ்லோகம் படிக்கிறதா இருக்கட்டும், இல்ல சேவை பண்ணாலும் we get that சுகம். அடுத்த துக்கம் எப்ப வரும்? கிருஷ்ண உணர்விற்கு பாதகமான செயல்கள் வலியை கொடுப்பவை ஆகும், துன்பம் அளிப்பவை ஆகும், அப்படியே இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பவ பிறப்பு என்பது உடலை சார்ந்ததாகும். ஆத்மா என்னைக்குமே அதுக்கு அழிவு இல்லையே. ஆத்மா பிறக்கிறது இல்லை, இட்ஸ் ஒன்லி பாடி தான். ஒரு குழந்தை பிறக்கிறது, இந்த ஆத்மா இஸ் ஆல்ரெடி தேர். எப்போ வேற ரூபத்துல இருந்திருக்கு, இப்ப இந்த பாடி சின்ன குழந்தையோட பாடியில வந்து அது பிறந்திருக்கு. அப்போ இது வந்து பிறப்புங்கிறது ஒன்லி எதை வச்சு சம்பந்தப்பட்டது? ஒன்லி உடம்ப வச்சு உடலை சார்ந்ததாகும்.
அப்புறம் பிறப்பும் இறப்பும் ஜட உலகில் ஒருவனது பந்தத்தை குறிப்பவை. அது வந்து பவனக பிறப்பு, அபவனக இறப்பு. அடுத்து பயம். பயம் என்பது எதிர்காலத்தை பற்றி கவலையினால் வருவதாகும். அது வெரி ட்ரூ. யாக்கா பயம் இருக்குன்னா எதனால வருது? நம்ம என்ன ஆகுமோ அப்படின்னு அது இதுலதான் பாதி டென்ஷனே நமக்கு. சோ அது வந்து பயம். அப்புறம் அபயம். இது எல்லாமே பகவான் கொடுக்கறதா. பயம், நமக்கு ஒரு பயம் இருக்கு, எல்லாம் அபயம் இருக்குன்னா எல்லாம் அந்த பகவான் அந்த மாதிரி நமக்கு கொடுக்கறதா. சோ அபயம்னு என்னது? கவலையிலிருந்து நாம் விடுபட விரும்பினால் கிருஷ்ணரை புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்வில் எப்பொழுது நிலை பெற்றிருப்பதை மிகச்சிறந்த வழியாகும். இவ்வாறாக நாம் எல்லா அச்சங்களிலிருந்தும் விடுபடுவோம். அடுத்து அஹிம்சா. அஹிம்சா எல்லாருக்குமே தெரியுமே. அஹிம்சை என்றால் பிறரை துன்பத்திலும் குழப்பத்திலும் ஆழ்த்தக்கூடிய எந்த செயலையும் செய்யாமல் இருப்பதாகும். மனசாலையும் சரி, ஆக்ஷனாலையும் சரி, நம்ம யாருக்கும் வந்து துன்பம் கொடுக்காம இருக்குன்னா அதுதான் அஹிம்சா. அப்புறம் சமத்தான ஈக்வானிட்டி. சமத்தான சமத்துவம் என்பது விருப்பு வெறுப்புகளிலிருந்து விடுபட்டு நிலையை குறிக்கும். மிகுந்த பற்றுதல், மிகுந்த துறவு இரண்டுமே விரும்பத்தக்கதல்ல. ஒரேடியா நான் இன்னைக்கு நிறைய ஜபம் பண்ண போறேன், இன்னைக்கு ஒரேடியா அந்த ஏகாதசி எல்லாம் வந்தா நான் ஒன்னும் சாப்பிட மாட்டேன், தண்ணி குடிக்க மாட்டேன், அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப கடினமாலாம் இருக்க முடியாது. நம்மளால முடிஞ்ச ஈஸியா அது அப்படியே இருக்கலாம். எனக்கு எல்லாம் ஒரு கஷ்டம் இல்லைன்னா இருந்துடலாம். இல்ல நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன், அப்பதான் பகவான் ஃபுல் அருள் கிடைக்கும். அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. சோ நம்ம வந்து சமத்துவமா இருக்கணும். இது நம்மளால முடியுமோ அதுதான். அப்புறம் துஷ்டினா என்னது? திருப்தி என்றால் தேவையற்ற செயல்களின் மூலம் ஜட பொருள்களை மேன்மேலும் சேர்க்க விரும்பக்கூடாது. அதுவும் எனக்கு கிடைக்கிறது, இதுவும் கிடைக்கிறது, வாங்கி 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 ஒரு வீட்டுல பார்த்தா நிறைய சாமான், எந்த சாமான் எங்க வச்சிருக்கோனே தெரியாது. உபயோகமும் பண்ண மாட்டா, அப்படியே இருக்கும், யாருக்கு கொடுக்க மாட்டா. வீடு நிறைய சாமானம் இருக்கும். அது ரொம்ப கஷ்டம். அது வந்து என்னது, பிடிச்சதோ பிடிக்கல வாங்கி வைக்கணும் இந்த மாதிரி. சோ அந்த மாதிரி சேர்க்க விரும்பக்கூடாது. பரமபுருஷரின் கருணையால் கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைய வேண்டும். இதுவே துஷ்டி எனப்படும். அப்புறம் தபஸ் என்றால் தவம். இங்க போட்டிருக்கேன். ஓகே. தபஸ் என்றால் தவம். விடியற் காலையில் எழுந்து குளிப்பது போன்ற பல்வேறு வேத விதிமுறைகள் இங்கே பொருந்தும். விடியற் காலையில் எழுவது என்பது சில நேரங்களில் கடினமாக இருக்கலாம். ஆனால் ஒருவன் தானாகவே விரும்பி ஏற்கக்கூடிய இத்தகு தொல்லைகள் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஒருமா வேற நம்ம பகவான நினைச்சு ஜபிச்சு தவம் பண்றோமே அந்த மாதிரி எல்லாம் கூட இல்லையா. நமக்கு பிடிக்கல, ஏந்துக்க முடியல, இருந்தாலும் நான் இன்னைக்கு ஏந்தன்னு காட்டுறேன், அந்த மாதிரி சேலஞ்ச் பண்ணி எந்த இல்லையா, அதுவே ஒரு தபஸ் தானே. ஏன்னா நம்ம வந்து நம்ம உடம்பு அந்த மாதிரி வருத்திட்டு இல்ல பகவானோட அந்த இது பார்க்கணும், இந்த ஆர்த்தி பார்க்கணும், ஏந்துக்கணும் இல்லையா, அதே ஒரு தபஸ். So it's one of the example தான். ஆனால் ஒருவன் தானாக விரும்பி இருக்கக்கூடிய இத்தகு தொல்லைகள் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அது போலவே மாதத்தின் சில குறிப்பிட்ட தினங்களில் விரதங்கள் பரிந்துரைக்கப்படுகின்றன. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதனால நான் வந்து மார்க் பண்ணிருக்கேன். ஆனால் தேவையின்றியோ வேத வழிமுறைகளுக்கு மாறாகவோ விரதம் இருக்கக்கூடாது. சில பேர்லாம் திங்கக்கிழமை விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம், எல்லா நாளும் ஒரு விரதம் வச்சுப்பாங்க. சோ இதுல கொடுத்திருக்கு, பகவத்கீதையில கொடுத்திருக்க அவசியமே இல்லை. வந்து ஏகாதசி விரதம் தான் போகும். ஏன்னா அதுதான் பரிந்துரைக்க. அரசியல் நோக்கங்களுக்காக உண்ணாவிரதம் இருப்பதே தவறு. அத்தகு விரதம் பகவத்கீதையின்படி தமோ குணத்தை சேர்ந்ததாகும். மேலும் ரஜோ அல்லது தமோ குணத்தில் செய்யப்படும் எந்த ஒரு செயலும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு வழிகாட்டாது. சத்துவ குணத்தில் செய்யப்படும் அனைத்து செயல்களுக்கும் ஒருவனை முன்னேற்றும் வேத நெறிகள் படியான விரதங்கள் ஆன்மீக ஞானத்தை அதிகரிக்கும். அதனால நம்ம வந்து இதுல முன்னேற்றம். ஓகே, அதேதான். எஸ். அப்புறம் தானத்தை பொறுத்தவரையில் ஒருவன் தனது வருமானத்தில் 50% சில நல்ல காரியங்களுக்காக கொடுக்க வேண்டும். அத்தகு நல்ல காரியம் என்ன? கிருஷ்ண உணர்வோடு செய்யப்படும் காரியங்களே நல்ல காரியங்கள். இவற்றை நல்ல காரியங்கள் என்று சொல்வதை விட மிக சிறந்த நல்ல காரியங்கள் என்று சொல்ல. யாராவது கிருஷ்ணாவோட டெம்பிள் கட்டுறேன், இல்ல கிருஷ்ணாவோட உண்டியலுக்கு நான் கேட்கிறேன், ஏதாவது சம்திக்கிறேன், இன்னைக்கு வந்து நைவேத்தியம் பண்றதுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒருத்தர் பண்றேன், இன்னைக்கு நீங்க பண்றீங்கன்னா நான் அதுக்கு நான் பண்ணி கொடுக்க முடியாது, காசா கொடுத்துடுறேன்னு சொல்லிட்டு காசு கொடுத்துடணும். ஏன்னா அதெல்லாம் பண்றதுக்கு ரொம்ப ரிசோர்சஸ், அவ்வளவு பெரிய அடுப்பு, அவ்வளவு அண்டான் முன்னெல்லாம் வச்சு நம்மளால பண்ண முடியாது. பணத்தை கொடுத்துட்டோம்னா அவ நம்ம வகையா அவ பண்ணி கொடுத்துருவான். சோ அந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணலாம். சோ இவற்றை நல்ல காரியங்கள் என்று சொல்வதை விட மிக சிறந்த நல்ல காரியங்கள் என்று சொல்லலாம். அப்புறம் வேத இலக்கியங்களின்படி தானம் அந்தணர்களுக்கு கொடுக்கப்படுவதாகும். ஒரு பிராமணன் தன் வாழ்நாள் முழுவதையும் பிரம்மனை புரிந்து கொள்வதற்காக அர்ப்பணிக்க வேண்டியவன். சப்போஸ் டு பி. இந்த காலத்து பிராமணா பத்தி நான் சொல்றேன். பிராமணானாக்க ஒருத்தர் பிராமணானா என்னது, குலப்படி இல்ல, ஒருத்தர் வழக்கம், அவரோட குணம்படியும் அவர் என்ன செய்கை
இந்த மாதிரி எப்போ அந்த வேதம் எல்லாம் கற்று பிரம்மனை அறிஞ்சு அதை பத்தி முன்னூத்தாளுக்கும் சொல்லி கொடுத்து, அப்ப அவன் ஏர்ன் மணி. அதை சொல்லி கொடுக்குறேன்னு பணம் வாங்கிக்க கூடாது. சும்மாவே நாலேஜ் கொடுக்கறவங்க அந்த கொடுக்குறாங்க இல்லையா, அவார்ட் தான் பிராமண தீட்சை. ஒரு பிராமணன் தன் வாழ்நாள் முழுவதையும் நாட்டோலி ஒரு நாளைக்கு சொல்லி கொடுத்தேன், நான் ஒரு மாசம் சொல்லி கொடுத்தேன், உடனே நான் பிராமணன் ஆயிட்டேன், அந்த மாதிரி இல்லை. வாழ்நாள் முழு அந்த மாதிரி ஒரு சாக்ரிஃபைஸ் பண்றதுன்னா அவனுக்கு அப்ப அவனுக்கு இன்கம் கிடையாது. அவன் முன்னூத்தாளுக்கு நான் படிச்ச அறிவை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லும்போது அவன் எங்க சம்பாதிக்க போறான்? அப்ப அவனுக்கு என்ன பண்ணணும்? நம்ம தானம் கொடுப்போம். அதான் கொடுத்தோம். ஒரு பிராமணன் தன் வாழ்நாள் முழுவதையும் பிரம்மனை புரிந்து கொள்வதற்காக அர்ப்பணிக்க வேண்டியவன். உயர்ந்த ஆன்மீக சேவையில் எப்பொழுதும் ஈடுபட்டுள்ள பிராமணர்களுக்கு தங்களது வாழ்க்கை தேவைகளுக்காக வேலை செய்ய நேரம் இல்லை என்பதால் தானம் பிராமணர்களுக்கு வழங்கப்படுகிறது. வேத இலக்கியங்களின்படி துறவரம் மேற்கொண்டுள்ள சன்னியாசிகளுக்கும் தானங்கள் வழங்கப்பட வேண்டும். சன்னியாசிகள் வீடு வீடாக சென்று யாசிக்கின்றனர். பணத்திற்காக அல்ல, தொண்டிற்காக. இல்லறத்தில் இருப்பவர்களை அறியாமையின் மயக்கத்திலிருந்து எழுப்புவதற்காக அவர்கள் வீடு வீடாக செல்வது மரபு. குடும்ப விஷயங்களில் ஈடுபட்டுள்ள இல்லறத்தினர் கிருஷ்ண உணர்வை வளர்ப்பதே வாழ்வின் உண்மையான நோக்கம் என்பதை மறந்திருப்பதால் அவர்களின் இல்லங்களுக்கு யாசகர்களாக சென்று அவர்களை கிருஷ்ண உணர்வில் உற்சாகப்படுத்துவது சன்னியாசிகளின் கடமையாகும். எனவே தானம் என்பது சன்னியாசிகள், அந்தணர்கள் மற்றும் நல்ல காரியங்களுக்கு மட்டுமே வழங்கப்பட வேண்டும், மனதிற்கு தோன்றிய காரியங்களில் அல்ல. அப்புறம் யசஸ் அப்படின்னா புகழ். யசஸ் புகழ். சிறந்த பக்தனே மிகவும் புகழ் பெற்றவன் எனும் பகவான் சைத்தன்யரின் கருத்திற்கு ஏற்ப ஒருவன் புகழ் பெற வேண்டும். அதுவே உண்மையான புகழ். ஒருவன் கிருஷ்ண உணர்வில் சிறந்த மனிதனாக ஆகி அது மற்றவர்களால் அறியப்படும் போது அவன் உண்மையான புகழை பெறுகிறான். அப்ப அந்த இது புரிஞ்சு. இப்ப 6th இருந்து ஐ திங்க் ஐ வில் நாட் ரீட். ஏன்னா ரொம்ப டைம் போகுங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்டா நீ தோணித்து. அப்ப நான் இந்த மாதிரி நல்ல இதெல்லாம் கொடுத்துருக்கு பர்பட்ல. சோ நம்ம வீட்டுல எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறது இல்லை. இப்ப இன்னைக்கு எவ்வளவு ஒரு 10 ஸ்லோகா படிச்சாச்சுன்னா இந்த 10 நம்ம வீட்டுல படிச்சு பார்க்கலாம். அப்புறம் நாளைக்கு திரும்பி ஒரு 10 எடுக்க போறோமா, 15 எடுப்போம்னா அந்த 15 பார்த்தோம்னா முடிஞ்சிடும். 10வது சாப்டர் முடிஞ்சிடும். அந்த மாதிரி நம்ம முடிஞ்ச அப்புறம் கூட படிக்கலாம். இல்ல நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கூட நம்ம படிச்சு கிளாஸ் வரலாம். அப்ப நம்ம இந்த இனிமே நான் அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அது அப்புறம் ரொம்ப டைம் எடுக்கிறது. இது ஜஸ்ட் உங்களுக்கு அந்த ஒரு இது டிப்ஸ் கொடுக்குற போல எப்படி இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கான்னு பாக்குறேன். எப்படி நீங்க சொல்ற போல மாதாஜி சொன்ன போல இது क्वेश्चन ஆன்சர் எதற்கு யூஸ் தானே ஆச்சு இல்லையா? ஓகே, அடுத்தது இது இங்க போயிட்டோம். அதுதான் ஓகே. இன்டெலிஜென்ஸ். அப்ப இது 10.4 and 5ல என்னெல்லாம் கொடுத்திருக்கு? புத்தி, the power to analyze things in their proper perspective. புத்தினா என்ன அர்த்தம்? ஒன்லி நான் காலேஜ் போனேன், என்னவோ மக்கப் பண்ணேன், சர்டிபிகேட் வாங்கினேன், எக்ஸாம்ல என்னத்தையோ எழுதினேன், பாஸ் ஆனேன், சர்டிபிகேட் வாங்கினேன், அதுதான் புத்தி இல்ல. அந்த புத்தியால எல்லாம் நம்ம சர்டிபிகேட் எல்லாம் வாங்க முடியாது. இது ஒன்லி பவர் டு அனலைஸ் திங்ஸ் இன் தியர் ப்ராப்பர் பெர்ஸ்பெக்டிவ். சரியா புரிஞ்சுக்கிற தன்மை இருந்ததுன்னா அதுக்குதான் புத்தின்னு அர்த்தம். அடுத்த ரெண்டாவது என்ன குவாலிட்டி கொடுத்துருக்கு? நாலேஜ், நல்ல ஞானம். ஞானம்னா என்னது? நோயிங் த டிஸ்டிங்ஷன் பிட்வீன் மேட்டர் அண்ட் ஸ்பிரிட். நம்ம உடலுங்கிறது என்ன, ஆத்மாங்கிறது என்ன, இந்த ஒரு அறிவு இருந்தது நம்ம புரிஞ்சுக்கணும். அது இந்த அறிவு தான் பெஸ்ட் அறிவு. ஸோ இதுதான் ஞானம்ங்கிறது. அகாடமிஷியன் ஒன்லி டாக் அபவுட் மேட்டர். நம்ம ஸ்கூல் காலேஜ்ல படிக்கிறது என்னது? ஒன்லி மேட்டரை பத்தி தான் படிக்கும். ஆத்மாவை பத்தி அவெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டான். கரிக்குலம்ல இல்லவே இல்லை. அப்புறம் ஃப்ரீடம் ஃப்ரம் டவுட் அண்ட் டிலூஷன், அசம்மோக. ஒரு இதுக்கு சந்தேகம் இல்லாம நிவர்த்தி பண்ணிக்கிறது தான். அதுல இருந்து நம்ம ஒரு சந்தேகம் இல்லாம விடுதலை ஆகிறது தான் இது அசம்மோக. Can be achieved when one acts without hesitation based on understanding transcendental philosophy. அதான் பகவானை பத்தி உள்ள அறிவு நம்ம நல்ல ஒரு இது ஹெசிடேஷன் ஆனது ஒரு இது இல்லாம என்ன சொல்லுவா? ஹெசிடேஷன்னா there is no need of தயக்கம் இல்லாம என்ன வேணுமோ அதுக்கு கேட்டு புரிஞ்சுட்டு கொஸ்டின் கேட்டு எல்லாம் புரிஞ்சுட்டு நம்பிக்கையோட ஒரு சந்தேகம் இல்லாம அது புரிஞ்சுக்கணும். அப்ப அது அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் டிரான்சென்டென்டல் பிலாசபி, பகவானை பத்தி உள்ள அறிவு. நத்திங் ஷுட் பி அக்செப்டட் பிளைண்ட்லி. கண்மூடித்தனமா என்னோட குருஜி சொன்னா அந்த புக்ல எதிர்க்க அதனால நம்பிட்டேன். அது ஒன்லி வேதாதான். ஒன்லி வேதாஸ்ல என்ன இருக்கோ நம்பலாம். பட் அதை பத்தியும் ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா இந்த மாதிரி பிரபுஜி யாராவது இருப்பாங்க,
நம்ம ISKCONலயே நிறைய பேர் அதனால நிறைய கிளாஸ் அட்டென்ட் பண்ணான்னு வச்சோம். என்னெல்லாம் நம்ம மெசேஜ் போடுறோம் எல்லா கிளாஸும் அட்டென்ட் பண்ணுங்க. இப்ப தர்மேஸ்வரி மாதாஜி அந்த கிளாஸ் எல்லாம் நீங்க வந்தீங்க இல்லையா, சயின்ஸோட தமிழ்ல இருந்ததுனால ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது இல்லையா. அந்த மாதிரி என்னெல்லாம் இருக்கும் தமிழ்லயும் இங்கிலீஷ் இருந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் அட்டென்ட். கொஞ்சம் போகும், எல்லாம் ஃபுல்லா வேர்ட் டு வேர்ட் புரியாது, ஆனா ஏதோ உள்ள போகும். அதனால எப்பெல்லாம் நேரம், ஏன்னா அதுக்குன்னு நம்ம சுவாமிஜி மாதிரி அங்கேயே எல்லாம் இருக்க முடியாது. யாருக்கெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, இன்னைக்கு என்ன இருக்கு ஏதாவது இருக்கா அப்ப அது பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு யூ ஷுட் பார்ட்டிசிபேட். அடுத்தது என்னது டாலரன்ஸ் அண்ட் ஃபர்கிவ்னஸ். ஷமா என்னது நமக்கு சகிப்புத்தன்மை. எக்ஸ்கியூஸ் த மைனர் ஆஃபென்சஸ் ஆஃப் அதர்ஸ். யாராவது சின்ன சின்ன விஷயத்த தப்பு பண்ணியிருந்தா போட்டோம், ஜானேதோ, எனக்கு ஹிந்தியில ஜானேதோன்னு வரும், போட்டோம் பரவாயில்ல விட்டுடலாம், அவளை இவ்வளவு பெரிய சீரியஸா எடுத்துக்க வேண்டாம். அண்ட் ஒன் ஷுட் பி பிராக்டிஸ் டு பேர் இன்சல்ட் அண்ட் டிஸ்ஆனர் ஃப்ரம் அதர். யாராவது இன்சல்ட் பண்ணிட்டாலும் நம்மள சரி, அவளுக்கு புரிஞ்சது அவ்வளவுதான், எனக்கு தெரியும் என்னை பத்தி நான் என்னது அப்படின்னா சரி, அவனுக்கு புரிஞ்சது அவ்வளவுதான், அதனாலதான் என்ன வந்து அவ்வளவு மட்டமா பேசினா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விடணும். அவளை பத்தி அதிகமா திங்க் பண்ணக்கூடாது. அதனால டிஸ்ஹானர், யாராவது நம்மளுக்கு தான் இகழ்ச்சி பண்ணாலும் நம்ம கண்டுக்க கூடாது, அவ்வளவா நம்ம வந்து ஃபீல் பண்ணிக்கூடாது. அப்புறம் ட்ரூத்ஃபுல்னஸ், சத்தியம் பேசலாம். எப்படி சத்தியம்? ஃபேக்ட்ஸ் பிரசன்டட் ஆஸ் தே ஆர் ஃபார் த பெனிஃபிட் ஆஃப் அதர்ஸ். எது உண்மை உண்டோ அது அப்படியே அப்பட்டமா சொல்றதுதான் இது சத்தியம்ங்கிறது. அது இன்னொருத்தருக்கு பெனிஃபிட்டாவும் இருக்கும். நாட் டிஸ்டார்ட் ட்ரூத் ஃபார் சம் பர்சனல் இன்ட்ரெஸ்ட். யாருக்கோ இது சமாதானம் படுத்துறதுக்கு வேண்டி நான் என்னத்தையோ அதை கான்காக்ட் பண்ணி அதுக்கு ஒரு காது மூக்கு கண்ணு வாயெல்லாம் வச்சு ஒரு ஸ்டோரி பண்ணி அந்த சத்தியத்தை வந்து சத்தியமாவே இருக்காது, அதுக்கு வேற பேரே கொடுத்து விடலாம். அந்த மாதிரி எல்லாம் சத்தியம் அவனுக்கு பிடிச்சதோ பிடிக்கல, இதுதான் சத்தியம் சொல்லிட்டு சொல்லணும். அந்த மாதிரி. அப்புறம் ஆறாவது என்னது கண்ட்ரோல் ஆஃப் சென்சஸ். தமஹ அப்படின்னா என்னது? சென்சஸ் ஷுட் நாட் பி யூஸ்ட் ஃபார் அன்னெசரி பர்சனல் என்ஜாய். எனக்கு வேணும், என்னோட நாக்குக்கு வேணும், எனக்கு வந்து போட்டுண்டா அதை நம்ம நகை போட்டுண்டா எனக்கு அழகா இருக்கும், அந்த மாதிரி நமக்கு வேணும்னு மென்ஷன் பண்ணக்கூடாது. எதுவுமே நம்ம பகவான் சாதனம் தான் எதுவுமே பண்ணணும். கண்ட்ரோல் ஆஃப் த மைண்ட். அதே போல எப்படி நம்ம சென்சஸை கண்ட்ரோல் பண்ணுவோமோ அது போல மைண்டை கண்ட்ரோல். அதுக்கு பேரு சமஹா. சமஹா ரெஸ்ட்ரெயின் த மைண்ட் ஃப்ரம் அன்னெசரி தாட்ஸ் லைக் மணி. பணம் சில பேர் ரொம்ப பணத்துக்கு பின்னாடி இருப்பாங்க. அவ்வளவுலாம் பணத்துக்கு என்ன ஒரு நேரம் டாக்டர் போச்சுன்னா அவங்க எல்லாம் ஆர்கியூவே பண்ண முடியாது, ஈஸியா 2-3 லட்சம் போயிடும். சின்ன ஒண்ணுமே இருக்காது. ஃபர்ஸ்ட் எல்லாம் அது அந்த பணம் கட்டு இந்த பணம் கட்டுன்னு சொல்லிட்டு எல்லாம் டெஸ்ட் எடுக்க வச்சுக்குவாங்க. அப்புறம் என்ன ஒரு ரிசல்ட் ஒண்ணுமே இல்லைன்னு ஒரு. அப்ப அதனால பணம் சேர்த்து வைக்கிறத பத்தி தப்பு இல்லை. ரொம்ப இந்த கிரீடினஸா இன்னும் ஒண்ணு அந்த மாதிரி வேண்டாம். நமக்கு எது வேணுமோ வரும், நம்ம அதுக்கு ரொம்ப தாமதம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் இதா இருக்கும். Restrain the mind from unnecessary thoughts like money. Power of thought should be developed in association with Guru, Sadhu and Shastra. இந்த மாதிரி அசோசியேஷன் இருக்கும்போது என்னது அந்த மாதிரி ஒரு பவர் ஆஃப் நல்ல திங்கிங் பவர் நமக்கு வரும். அப்புறம் என்னது ஹாப்பினஸ் அண்ட் டிஸ்ட்ரெஸ், சுகம் துக்கம். அது எப்படி நம்ம வந்து ஒரே இதா பாவிக்கணும். ஆல்வேஸ் கன்சிடர்ட் இன் ரிலேஷன் டு வாட் இஸ் ஃபேவரபிள் ஆர் அன்ஃபேவரபிள் டு கிருஷ்ணா கான்சியஸ். கிருஷ்ணா உணர்வுல நம்ம இருக்கிறதுனால எது நமக்கு பாதகமா இருக்கு, எது நமக்கு சாதகமா இருக்கு, அது அதை நினைச்சுதான் நம்ம வந்து சுகம் துக்கம் பண்ணுமே தவிர வேற பர்சனல் விஷயமா நம்ம சுகத்தையும் துக்கத்தையும் பாராட்டக்கூடாது. இன்னும் வந்து குவாலிட்டிஸ் டிஸ்கஸ்ட் இன் 4 and 5. அதே தான் கொடுத்துருக்கோம். இந்த வேறதான் இதுவும் இருக்கேன். பர்த் பவஹ அபவ அப்படின்னா பிறப்பு இறப்பு. For soul there is no birth or death. 10th இல்ல 10th பாயிண்ட் என்னது? ஃபியர்லெஸ்னஸ், அபயம், பயமே இருக்கக்கூடாது அப்படின்னு. 11th வந்து நான் வயலன்ஸ், அஹிம்சா. நாட் டு டூ எனிதிங் which would put others in misery. யாரையும் வந்து நம்ம கஷ்டத்துல ஆக்கக்கூடாது. அது அந்த மாதிரி பண்ணோம்னாலே அஹிம்சா. அஹிம்சானா நாட் நெசசரி சண்டை போட்டேன், அவனை கொலை பண்ணினேன், இல்ல அவனை வந்து ஹார்ம் பண்ணேன், வெட்டினேன், குத்தினேன், அதுதான் அஹிம்சா. அப்படி இல்லை. மனசார ஒருத்தருக்கு வந்து நம்ம துக்கம் கொடுத்தாலும் அதுவும் அஹிம்சால தான் சேரணும். யாருக்கு வந்து மிசரி, ஒரு துக்கம் கொடுக்கக்கூடாது, கன்ஃபியூஷன் பண்ணக்கூடாது, ஆல் டிஸ்ட்ரெஸ், இந்த மாதிரி அவங்கள வருத்தத்துல ஆக்கக்கூடாது. நாட் செக்கிங் எனிவன்ஸ் ப்ரோக்ரெசிவ் லைஃப். யாரோட இன்னொருத்தரோட லைஃப்ல போயிட்டு நம்ம அவன் என்ன பண்ணா அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தது 12th பாயிண்ட் என்னது? ஈக்வானிமிட்டி, சமதா. சமதானா என்னது? இது வரல இப்போ போடவே இல்லை. 13 வந்து சாட்டிஸ்பாக்சன், துஷ்டி, திருப்தியா இருக்காரு, என்ன இருக்கோ அதை வச்சு திருப்தியா இருக்காரு. 14 வந்து ஆஸ்டாரிட்டி அண்ட் பினஸ், தப்பா காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறது ஒரு தப்பா. அது சில பேர் எல்லாம் குளிச்சுடுதான் ஜபம் பண்ணுவேன்னு அவள் மனசுல அப்படி தோணும். நாட் நெசசரி, ISKCONல அந்த மாதிரி சொல்லல, பட் அவளுக்கு தோணுது இல்ல நான் அந்த மாலையை தோன்றேன், இந்த ஜப்பம் பண்றேன், எனக்கு அந்த புனிதமா இருக்கு, எனக்கு குளிச்சாதான் நல்ல புனிதமா தோணும், தாராளமா பண்ணலாம். சோ இதெல்லாம் ஆஸ்டாரிட்டி. நம்மளே அந்த மாதிரி நினைச்சு நல்ல பியோர் லைஃப் லீட் பண்ணா அதுவும் தப்பாக, அதெல்லாம் தப்பா இல்லை.
அப்புறம் 15th பாயிண்ட் வந்து சேரிட்டி, தானம். இந்த பகவான சம்பந்தப்பட்ட எந்த இடத்துலயும் நம்ம வந்து தானம் பண்ணலாம், யாருக்கு வேணா தானம் பண்ணலாம். Give 50% of your income to Krishna consciousness. 16வது பாயிண்ட் போட்டுட்டு fame, yashas. A man is famous when he is known as a great devotee. வேற எந்த ஃபேமஸ் இருந்தாலும் அவன் அது பண்ணினா, நிறைய டிராயிங் வரைக்கிறான், நிறைய பாட்டு பாடுறான், நிறைய ஸ்லோகம் சொல்றான், இதுல எல்லாம் பெருமை கிடையாது. ஸ்லோகம் இஸ் ஓகே, பட் ஒரு டிவோட்டி, பர்ஃபெக்ட் டிவோட்டியா இருக்கிறது இஸ் அந்த மாதிரி ஒரு ஃபேமஸ் பண்றது, ஃபேமஸா இருக்கிறது என் டைம் பெட்டர். எஸ். அடுத்தது எடுங்க பிரபுஜிக்கு அப்புறம் யாரு? சாவித்ரி மாதாஜியா? இல்ல நான் ராஜலட்சுமி படி. மகர்ஷ்ய பூர்வே சத்வாரோ மனவஸ்ததா மத்பாவா மானச ஜாதா ஏஷாம் இமா பிரஜாஹ. 7 மகரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. முதல்ல யார் தோன்றினா அதுலேருந்து அதுக்கப்புறம் யார் தோன்றினா எல்லாம் பர்பட்ல நிறைய கொடுத்தாரு. அதுவும் மார்க் பண்ணிருக்கேன். நான் 5ஓட நிறுத்திட்டேன். சரி, ரொம்ப டைம் இல்ல. சோ இந்த 7 அதுல நிறைய கொடுத்துருக்கு. நீங்க இந்த பர்பட் படிச்சா யூ ரியலி என்ஜாய். The 7 great sages and before them, அதுக்கு முன்னாடி 7 sages இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க? அந்த 4 குமாரா. ஆமாங்க, சனத் குமாரா எல்லாம் படிச்சோம் இல்லையா, அவர். அது வந்து and the manus, progenitors of mankind, மனு. அவருக்கு அப்புறம் தான் நம்ம மனுஷாலே பிறந்தோம். அதனால மனுடைய பேர் நமக்கு மனுஷான பேரும் இருக்கு. எல்லாருமே என்னோட மைண்ட்ல இருந்து பிறந்தவங்க. அண்ட் ஆல் கிரீச்சர்ஸ் இன் திஸ் பிளானட், என்னெல்லாம் இது என்ன பறவைகளா இருக்கட்டும், பூச்சிகளா இருக்கட்டும், எனிதிங் எல்லாமே என்னாலதான் உருவாக்கப்படும். என்னோட பவர்னாலதான் வந்திருக்கு. டிசென்ட் ஆல் பிளானட்ஸ் டிசென்ட் ஃப்ரம், ஈவன் பிளானட்ஸ் கூட எல்லாமே என்னோட இதனால, என்னோட பவர்னாலதான் வந்திருக்கு. So he has only created everything, Bhagavan. So the 6ஓட திரும்பி கிருஷ்ணா இஸ் த சோர்ஸ் ஆஃப் ஆல் திரும்பி கொடுத்திருக்கு. ஃபாதர் ஆஃப் த கிராண்ட் அது ஓகே. பிரம்மா தான் வந்து நமக்கு கிராண்ட் ஃபாதர். பிரம்மா என்ன, இப்ப பிரம்மாவோட அந்த இது இல்லையா, என்னது 4 குமாராஸ், அப்புறம் வேற யாரு? ஓகே, இதுன்னு பார்க்கலாம். 4 குமாரா, பிரம்மாவோட புத்திரர்கள் யாரு? 4 குமாராஸ். இந்த 4 குமாராஸ் யாரு? சனகா, சனந்தா, சனாதனன், சனத் குமாரா. அதுக்கப்புறம் என்னது 7 சேஜஸ் சொன்னாங்க. 7 சேஜஸ் யாரெல்லாம்? கஷ்யபா, அத்ரி, வசிஷ்டா, விஸ்வாமித்ரா, கௌதமா, ஜமதக்னி, பரத்வஜா. அப்புறம் 14 மனுக்கள் வந்தாங்க. இந்த 14 மனுக்களோட பேரு இருக்கு. ஸ்வயம்புவா, ஸ்வாரோச்சிஷா, உத்தமா, தமசா, ரைவதா, சாக்ஷுஷா, வைவஸ்வத சாவரணி, தக்ஷ சாவரணி, பிரம்ம சாவரணி, தர்ம சாவரணி, ருத்ர சாவரணி, தேவ சாவரணி, இந்திர சாவரணி. இப்படி 16 மனுக்களும் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்னது 25 பேட்ரிக்ஸ் ஆஃப் லிவிங் என்டிட்டி. எல்லாருமே சேர்ந்து இதெல்லாமே சேர்த்து 25 ஆச்சு. இப்ப இவர் வந்து இப்போ இந்த மனு தானே நமக்கு அப்பா சொல்றோம் இல்லையா, மனுல இருந்துனே மனுஷா எல்லாம் வந்திருக்கோம். இவரோட அப்பா யாரு? பிரம்மா. அது இந்த பிரம்மா யாரு? பிதாமா. சான்ஸ்கிரிட்ல வந்து பிதாமா சொல்லுவாங்க. தாத்தாக்கு வந்து பிதாமா சொல்லுவாங்க, கிராண்ட் ஃபாதர். அவரே படைச்சவர் யாரு? பகவான். இப்ப பகவான் யாரு நமக்கு? கொள்ளு தாத்தா, பிதாமகா. அதுக்கு சான்ஸ்கிரிட்ல வேர்டு பிரபிதாமகா. அப்ப கிருஷ்ணர் யாரு நமக்கு? கொள்ளு தாத்தா, ஃபாதர் ஆஃப் த கிராண்ட் ஃபாதர். இந்த கிராண்ட் ஃபாதர் நம்மளோட தாத்தா இருக்கார், அந்த தாத்தாவோட அப்பா கிருஷ்ணன். ஏன்னா கிருஷ்ணரோட ரொம்ப இதுல இருந்தா தொப்புல தானே பிரம்மாவை பிறந்தார். அப்போ அந்த மாதிரி ரிலேஷன் தான் பார்த்தா, அதனால நம்ம பாக்கிறதுக்கு எப்படி யங்கா அப்படி எனர்ஜெட்டிக்கா இருக்காங்க. சோ கிருஷ்ணா இஸ் சோர்ஸ் ஆஃப் ஆல். அதுதான் இந்த 6th சாப்டர் வேர்ஸ்ல கொடுத்துருக்கு. அடுத்த 7th. அடுத்தது யாரு மாதாஜி? சாவித்ரி மாதாஜி. கீதாம் விபூதிம் யோகம் ச மம யோ வேதி தத்வதஹ சோவிகல்பேன யோகேன யுஞ்சதே நாத்ர சம்சயஹ. எனது இத்தக வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகம் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது யாரு வந்து நல்லா புரிஞ்சுட்டு ஒரு சந்தேகம் இல்லாம எஸ் இதுதான் உண்மை அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. என்னோட எல்லா ஆப்புலன்ஸ், மிஸ்டிக் பவர் ஆஃப் மைண்ட், என்கேஜஸ் இதெல்லாம் புரிஞ்சுட்டு என்னோட இதுல டிவோஷனல் சர்வீஸ்ல ஃபுல் ஒரு கலப்படம் இல்லாத பக்தியோட அவன் இருக்கான்னாக்கா அவனுக்குதான் வந்து அனலாய் டிவோஷனல் சர்வீஸ். who is actually convinced of this opulence and mystic power of mind, engaged அந்த மாதிரி என்கிட்ட நல்ல நம்பிக்கையோட இருக்கிறவங்க தான் டிவோஷனல் சர்வீஸே பண்ண முடியும். என்ன மாதிரி டிவோஷனல் சர்வீஸ்?
இது இல்ல, கலங்கப்பட்ட டிவோஷனல் சர்வீஸ் அவங்களால பண்ண முடியாது. இதுல ஒரு சந்தேகம் இல்லை. அப்ப யாரோ நல்ல டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு வந்து அவ்வளவு நம்பிக்கை கிருஷ்ணன் பேர்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இதுல வந்து சம்மரி இப்போ வந்து 8ல இருந்து 11 சத்துஸ்லோகம் எடுத்துக்கிட்டாங்க. சோ இந்த சத்துஸ்லோகால என்னது? லார்ட் ஸ்பீக்ஸ் சத்துஸ்லோகி, அதுதான் கொடுத்துருக்கு. ஓகே, அடுத்தது யாரு? மாதாஜி, பபிதா மாதாஜி. பபிதா, अहं सर्वस्य प्रभवो मन्त्र सर्वं प्रवर्तते இதமத்வா பஜந்தே மா புதாபாவ சமன்விதः. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடம் இருந்தே தோன்றுகின்றனர். இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அதுல என்ன சொல்லிருக்கு? I am the source of all spiritual and material. வந்து நம்ம நிறைய ஸ்லோகத்தை பார்த்தாச்சு. இதெல்லாம் திரும்பி திரும்பி அவர் ஏன் சொல்றாருன்னா, இவ்வளவு சொல்லிட்டு நம்பிக்கை இல்லையே, எவ்வளவோ பேருக்கு இன்னும் நம்பிக்கை இல்லை, இவ்வளவு பேர் வரமாட்டேங்கிறாங்க இல்லையா இஸ்கான்ல. இப்ப வந்து அடுத்த பேட்ச் ஆரம்பிக்கப்படுது. நான் அவங்க இதுல போடணும்னு நினைச்சேன். அப்புறம் சரி நம்ம போடக்கூடாது, அவங்கதான் அட்மின் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த அட்மினே போடட்டும்னு இருக்கேன். நீங்க வந்து சொல்லலாம், வாய் வார்த்தையா நீங்க நிறைய பேருக்கு சொல்லலாம் இல்ல. உங்களுக்கு யாருக்காவது மெசேஜ் தான் அனுப்புறேன்னாக்கா நான் மெசேஜ் உங்களுக்கு அனுப்புறேன். இல்லாட்ட வாயாலே சொல்லலாங்க. 18 டேஸ் கோர்ஸ் நடக்க போகுது. திரும்பி இந்த திங்கக்கிழமையில இருந்து ஆரம்பிக்க போறேன். அப்புறம் இந்த பக்தி சதாச்சாரல திரும்பி நான் டீச் பண்ணணும். அது வேற மண்டேல இருந்து ஆரம்பிக்க போறேன். அப்ப யாருக்கு வந்து 18 டேஸ் முடிச்சுட்டாலோ, இல்லப்பா இந்த லெவல் 12 என்னால படிக்க முடியாது, ஏன்னா ரொம்ப அது அசைன்மெண்ட் எழுதணும், குவிஸ் எழுதணும், இதெல்லாம் என்னால முடியாது. வயசானவா இருக்கா, அவளுக்கு கண்ணு தெரியாது, சின்ன சின்ன இது கம்ப்யூட்டர் எல்லாம் ஆப்ரேட் பண்ண தெரியாது, ஏதோ மொபைல் வச்சுட்டு கேட்டுன்னு இருக்கா. அப்போ அந்த மாதிரி இவெல்லாம் பக்தி சதாச்சாரம் இந்த கோர்ஸ் பண்ணலாம். அதுல வந்து கம்பல்ஷன் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. என்ன அட்டெண்டன்ஸ் கம்பல்ஷன் கிடையாது, குவிஸ் கிடையாது, அண்ட் பகவத்கீதை பத்தியே இல்ல. அது நீங்க அட்டெண்ட் தான் பண்றீங்க. நீங்க வைஷ்ணவ கல்ச்சர் பத்தி தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ அந்த மாதிரி நீங்க வந்து ஒருத்தட்டையும் சொல்லலாம், வாய் வார்த்தையை நம்ம அந்த மாதிரி சொன்னாலே பெரிய புண்ணியம். ஒருத்தர் நீங்க 10 பேர்கிட்ட சொல்லி அதுல 2 பேர் ஜாயின் பண்ணா கூட இட் இஸ் வெரி கிரேட் ஹெல்ப். ஹெல்ப்னா என்னது? உங்களுக்கு புண்ணியம் சேரதான் செய்யும். இங்கே நம்ம இதுல டிவோட்டிஸ் வரட்டும், என்ன காசா பணமா நமக்கு வந்து டிவோட்டிஸ் வரணும். நீங்க எல்லாருமே சேவை பண்ணணும். நீங்க எல்லாருமே அடுத்த ஃபியூச்சர்ல டீச்சர் ஆகலாம். அந்த மாதிரி. சோ நம்ம என்ன இதுல இங்கேயோ போயிட்டேன். So I am the இவர் என்ன சொல்றாருன்னா, கிருஷ்ணர் நிறைய ஸ்லோகத்தை இதைதான் சொல்றாரு. I am the source of all spiritual and material. என்னெல்லாம் நம்ம பௌதிக உலகத்தை பாக்குறோமோ இல்ல ஸ்பிரிச்சுவல் உலகத்தை பாக்குறோமோ எல்லாமே அவர் படைக்கப்பட்டதுதான். Everything emanates from எல்லாம் எங்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. The wise who know this perfectly engage in my devotional service and worship me with all their hearts. மனசார வந்து என்ன வந்து தொழுது எனக்கு வந்து சேவை புரியுறாங்க. எஸ், பெயிட்டோட கொஞ்சம் கொடுத்திருக்காங்க. கிருஷ்ணா is the original source of all spiritual and material world. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே அப்படின்னு அவர் சொல்றாரு. கிருஷ்ணா சொல்றாரு அர்ஜுனாட்ட. ரிசல்ட் ஆஃப் இதை தெரிஞ்சுட்டா என்ன ஆகும்? ரிசல்ட் ஆஃப் நோயிங் திஸ் என்ன ஆகும்? வர்ஷிப்ஸ் கிருஷ்ணா வித் ஆல் தேர் ஹைட். நல்லா புரிஞ்சுண்டா என்ன பண்ணுவாங்க? அவங்க நல்லா கிருஷ்ணரை மனசார பிரதியபூர்வமா அவங்க வந்து வழிபடுவாங்க. என்கேஜஸ் இன் டிவோஷனல் சர்வீஸ். நல்லா டிவோஷனல் சர்வீஸ் பண்ணலாம். சரண்டர்ஸ் பகவான்ட்டு இது ஃபுல்லாவே சரண்டரா இருக்கும். எஸ், அடுத்து 10.9 மஞ்சுளா இவர் பிரபுஜி, விவேகானந்த பிரபுஜி இல்லையா? இல்ல வேற யாரு வந்திருக்கோம்? ஒரே பிரபுஜி பார்த்தோம். படிக்கீங்களா? படிங்க. எஸ், படிங்க பிரபுஜி. மத் சித்தா மத் பிரபான பரஸ்பரம் ததாயத் ஷ மாம் நித்யம் நித்ய துஷ்யந்தி ரமந்தி ஷா. பக்தனின் சிந்தனைகள் என்னில் மூழ்கி உள்ளன. அவரது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரைக்கப்படுவதில் ஒவ்வொருவருக்குள்ளும் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. The thoughts of my pure devotee எப்படி இருக்கும்? அவெல்லாம் டிவோட்டிஸா இருக்கிற. இப்ப நம்மளே பேசும்போது என்ன பேசுறோம்? கிருஷ்ணரை பத்தி தான் பேசுறோம். வேற உங்க வீட்டுல என்ன சமைச்சா, எங்க வீட்டுல என்ன இதை பத்தியே பேசுறோம் இல்ல. கிருஷ்ணாவை பத்தியும் கிளாஸஸ் பத்தியும் இதுதான் பகவானை பத்தி உள்ள இதெல்லாம் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். The thoughts of my pure devotees dwell in me. அவளோட இதுல மைண்ட்லயும் சரி, அவ செய்கையிலயும் சரி, என்னை பத்தி தான் அவங்க வந்து நினைச்சுட்டு இருக்கா. மைண்ட்ல செய்கையிலயும் என்ன நினைச்சிருந்தா எல்லா வேலையும் பண்றாங்க. Their lives are surrendered to me. எல்லாமே அவங்க வந்து என்ன அர்ப்பணிச்சுதான் எல்லா வேலையும் பண்றாங்க. And they derive great satisfaction. அதனால என்ன பண்ணணுமே பண்றது கிடையாது, ரொம்ப சந்தோஷமா
ரொம்ப மன திருப்தியோட அவங்க பண்றாங்க அதெல்லாம். அண்ட் பிளஸ் ரொம்ப சந்தோஷமா பண்றாங்க. என்லைட்னிங் ஒன் அனதர். எங்க வீட்டுல அந்த மாதிரி பூஜை பண்ணேன், கிருஷ்ணரோட இந்த மாதிரி வழிபாடு பண்ணேன், ஓ அப்படியான்னு நமக்கு அது கேட்க கேட்க ஆனந்தம். ஓ நீ அப்படி பண்ண, எங்க வீட்டுல நாங்க இப்பதான் கிருஷ்ண ஜெயந்தி வருமே அதெல்லாம் தான் பேசிருக்கோம். எங்க வீட்டுல சீடை பண்ணுவோம், உங்க வீட்டுல முறுக்கு பண்ணல, இந்த மாதிரி நான் இவ்வளவு பண்ண, யாரெல்லாம் வந்தா, கிருஷ்ணர் எப்போ நீங்க என்னெல்லாம் கொடுத்தீங்க, இந்த மாதிரி எல்லாம் பேசி அவங்க ஒருத்தர் பரஸ்பரம் இதை பத்தியே பேசி ரொம்ப ஆனந்தம் கொள்றாங்க. அவெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னு பகவானே சொல்றாரு. இது ஏதோ காலத்துல எழுதிருக்கிறதுனா அப்போ பார்க்கலாம், நம்ம நினைச்சு பார்க்கலாம் அப்போ அந்த காலத்துல எப்படி இருந்திருக்கா மனுஷன். They derive great satisfaction and bliss, enlightening one another, conversing about me. என்னை பத்தி பேசி அவங்க வந்து பரஸ்பரமா சந்தோஷத்தை கூட அவங்க வந்து டிவைட் பண்ணி அவங்க வந்து இதா இருந்தாங்க, ஹாப்பியா இருந்தாங்க. இவரோட ஸ்ரீல பிரபுபாதோட போட்டோ போட்டிருக்கேன், அவர் அப்படித்தானே பண்ணிட்டு வந்தார். ஓகே, அப்ப டெக்ஸ்ட் 9 கொஞ்சம் வந்து இது கொடுத்துருக்காங்க, என்ன பாருங்க. சிம்டம்ஸ் ஆஃப் பியூர் டிவோட்டி. அந்த ஒரு பியூர் டிவோட்டினா என்ன, அது அவரோட எப்படி இருக்கும், குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும்னு. Krishna becomes his life and soul and he constantly hears about and discusses Krishna. எப்பவும் அவர் வந்து பிரீத் பண்றதும் சரி, எங்க போனாலும் சரி, வாயில எப்பவும் கிருஷ்ணா தான் இருக்கும். டிவோட்டிஸும் பார்த்தா பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கிருஷ்ண பக்தாலா இருப்பா. அந்த மாதிரி வந்துடும், நம்ம அதே சங்கத்துல இருந்தது அந்த மாதிரி ஆயிடும். அண்ட் பேசுறதுல என்னது, ஒருத்தரை பத்தி வம்பு தும்பெல்லாம் இல்லாம கிருஷ்ணாவை பத்தி தான். அந்த கோயில்ல அந்த இது கிளாஸ் நடக்கிறதா, இது யாரும் வந்திருக்காளா, ஒரு என்னது ஒரு லெக்சர் கொடுக்குறாங்களா, சரி வேற புதுசா கிளாஸ் ஆரம்பிச்சிருக்காங்களா, இதை பத்தி தான் அவங்க வந்து பேசுவாங்க. So 2 stages of devotional service அது கொடுத்துருக்காங்க. ஒண்ணு வந்து preliminary, நார்மல். இப்ப நம்ம இருக்கிற ஸ்டேஜ் வந்து preliminary, நம்ம இன்னும் அவ்வளவு பெரிய இதுல போகல. அந்த ஸ்டேஜ்ல என்ன பண்ணுவாங்க, they relish the transcendental pleasure from the service itself. ஏதோ ஒரு ஜப்பா பண்ணோமா அதுல அவ்வளவு நமக்கு சந்தோஷம். வேற ஏதோ சின்ன சின்ன காலையில இருந்து நம்ம மங்களாரத்தி பார்த்தோமா அது சந்தோஷம், அந்த ஒரு போட்டோ போட்டோமா அதுல ஒரு ஆனந்தம். இதெல்லாம் preliminary, ரொம்ப இந்த கேஜி லெவல் கூட பிளே குரூப் அந்த இதுலதான் இருக்கும். நம்ம அதுல எல்லாம் நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறோம். அப்புறம் என்னது, கொஞ்சம் மெச்சூர் ஸ்டேஜ் வரும்போது என்ன ஆனந்தப்படுறோம், they are always situated in love of God and thus relish the highest perfection which is exhibited by the Lord of his abode. அந்த ஸ்டேஜ் வரும்போது என்னது, அவங்க தம்மிலேயே தன்னோடதுலயே இருப்பாங்க, அது ரொம்ப ஆனந்தமா இருப்பாங்க. ஏன்னா they know Krishna is there every, நான் பண்ற ஒரு மூச்சு காற்றும் ஒரு செயலும் அவருக்கு வந்து நான் அர்ப்பணிக்கப்பட்டதுதான் அப்படிங்கிறது அவ எப்பவுமே அந்த இதுல இருப்பாங்க சிச்சுவேஷன்ல. இப்போ இதுல ஃபர்ஸ்ட் என்னது, ஃபர்ஸ்ட் இது என்னது 1 2 3 போட்டது, தாட்ஸ் ஆஃப் மை பியூர் டிவோட்டிஸ் dwell in. அவங்க வந்து மைண்டால என்னெல்லாம் திங்க் பண்றவங்க, பிக்சர் பார்த்தா தெரியும். ஒருத்தி சமைக்கிறா, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு நினைச்சது ஏதோ பஜனை பாட்டு பாடி, நான் அன்னைக்கு கூட சொன்னேன் இல்லையா, நம்ம இஷ்டத்துக்கு அதுல ராகம் எல்லாம் போட்டு பாடிட்டு இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ஆனா ஜப்பால கவுண்ட் ஆகாது அது. ஆனா கிருஷ்ணா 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 கிருஷ்ண ஹே கிருஷ்ண கிருஷ்ணா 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 கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண ஹே, அந்த மாதிரி ஏதாவது தெரியும் என்ன ராகம் வருதோ அதுல போட்டு கிருஷ்ணா ராமான்னு சொல்லிட்டு பாடினே சந்தோஷமா சமைக்கலாம். இவர் என்ன வேற என்ன பண்ற, கிருஷ்ணா அது பாலிஷ் என்ன பண்ற, இது வந்து கிளீன் பண்றா, இது டெம்பிள கிளீன் பண்றா, இல்ல அவ வீட்டுல டெம்பிளா இருக்கலாம் கிருஷ்ணா சொல்லிட்டு. அப்புறம் எக்ஸ்கியூஸ் மீ சார் சொல்லும் போது என்ன மனசுல என்ன ஓடிட்டு இருக்கு, கிருஷ்ணா பத்தி உள்ளது என்னவதான் ஓடிட்டு இருக்கு. யார்கிட்டயோ பேசினாலும் கிருஷ்ணா, ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணும்போது ஹரே கிருஷ்ணா, நம்ம அப்படித்தானே பேசுறோம் இல்லையா, ஹரே கிருஷ்ணா தான் ஆரம்பிக்கிறோம். ஒரு குழந்தை கொஞ்சம் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கொஞ்சது. இந்த மாதிரி எந்த தாட்ஸ்ல மைண்ட்லயும் இப்ப என்ன இருக்கும், கிருஷ்ணா தான் இருக்கும். அடுத்தது என்னது, லைஃப் ஃபுல்லி டிவோட்டட் டு மை சர்வீஸ். என்ன சேல் பண்ணாலும் என்ன நினைச்சுன்னு அவங்க செய்யறாங்க. அடுத்தது கிரேட் சாட்டிஸ்பாக்சன், ரொம்ப சந்தோஷம் அடையறாங்க, ரொம்ப மன திருப்தி ஆகுது. அண்ட் அதுல சந்தோஷமா அவங்க வந்து என்னை பத்தி பேசவுல அவங்க நிறைய சந்தோஷம் அடையறாங்க. அடுத்த 10.10 அஞ்சலா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா படி. Yes, Durga Mata, you can leave, Mathaji. Thank you, Mathaji. Hare Krishna. படிங்க மஞ்சள மாதாஜி 10வது. படிக்கணும். தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாமுபயாந்தி தே. எனது அன்பு தொண்டில் இடையறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்னது, அவர்கிட்ட வந்து அடையறதுக்குள்ள புத்தியும் அறிவும் கூட அவரே தான் கொடுக்க போறாரு. அவருக்கு நம்ம காட்டணும் இல்லையா, எனக்கு ஆமா உங்ககிட்ட வரணும்னு ஆசை இருக்குன்னு காட்டினாதானே அவருக்கு தெரியும்.
அவருக்கு தெரியும், இல்லாட்டாலும் தெரியும். அப்ப நம்ம செய்கையிலேயே அவருக்கு புரிஞ்சு போயிடும். So to those who are constantly devoted and worship me with love, I give the understanding by which they can come to me. அந்த மாதிரி ஒரு புரிதல் கொடுத்து அந்த இதுல பாதையில நம்ம போய் அவரை அடைஞ்சுடலாம். அந்த மாதிரி அதான் இன்டெலிஜென்ஸும் அவர் தான் கொடுக்குறாரு. கெட்டு போய் இந்த மாதிரி பண்றவங்களுக்கும் அது அவருக்கும் சரி உனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கா, பொய் சொல்றதுல இன்ட்ரெஸ்ட், ஓகே நான் அதுக்கும் வழி வகுத்து கொடுக்குறேன் அப்படின்னு அவளையில திருத்த போக மாட்டார். உனக்கு அதுதான் ஏன்னா ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு பகவான். நம்ம சொல்றதெல்லாம் நல்லதெல்லாம் சொல்லியாச்சு, அப்புறம் ஃப்ரீடம் கொடுத்துருக்கேன். நீ டிசைட் பண்ணி நீ நல்லதா இருக்கணுமா, பகவத்கீதா சொன்னா போல இருக்கணுமா, இல்ல உனக்கு என்ன தோன்றதோ அந்த மாதிரி இருக்கணுமா. ஃப்ரீடம் கொடுத்ததுனால என்ன நிறைய பேர் இதா பகவத்கீதை கொடுத்ததெல்லாம் ஃபாலோ பண்ணாம அவ தனக்கு இஷ்டம் போல அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அதனால என்ன ஆகுது, திரும்பி புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம். திரும்பி அது என்ன மனுஷ ஜென்மமா கிடைச்சா பரவாயில்லையே, திரும்பி கீழே போயிடுவோம். திரும்பி அனிமலாவோ பறவையாவோ அந்த மாதிரி போச்சுன்னா, ட்ரீயாலாம் போச்சுன்னா வருஷ கணக்குல அந்த மாதிரி ட்ரீயா நின்றுட்டு தான் இருக்கும். அதனால மனுஷ ஜென்மம் ஒரு 50-60 வருஷம் இருப்போமா இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பி வேற ஜென்மம் மனுஷ ஜென்மம் கிடைச்சாலும் பரவாயில்ல நமக்கு. அதனால பகவான் எல்லாம் புரிஞ்சுன்னுதான் நமக்கு அதுவும் வழிவகுத்து கொடுக்குறாரு. நம்மளோட நம்பிக்கை, நம்மளோட டிவோஷனை பார்த்து அவர் அதுக்கு வழிவகுக்கிறார். different steps of yoga. Okay, karma yoga அது ஒண்ணு ஃபர்ஸ்ட் நம்ம தான் பார்த்தோம். கர்ம யோகானா என்னது? when one knows the goal is Krishna but is addicted to the fruits. கர்மா பண்றோம், நல்ல கர்மா தான் பண்றோம், ஆனால் நாம் செய்கையில அதனால எனக்கு என்ன கிடைக்கும், இதனால எனக்கு என்ன பலன் அப்படின்னு எதிர்பார்க்கறவங்க கொஞ்சம் இருப்பாங்க சில பேர். அதுலயே இருக்கு கர்மாலே நிறைய டிஃபரெண்ட் நம்ம பார்த்தோம். சகாம கர்மா, நிஷ்காம கர்மா அப்படின்னு. அப்புறம் வேற என்ன பார்த்தோம்? அகர்மா, இது கர்மா, அகர்மா, விகர்மா, அதுவும் நம்ம பார்த்தோம். சோ அகர்மாங்கிறது என்னது? ஒண்ணு நம்ம எதிர்பார்ப்பு இல்லாம பகவானை நினைச்சுன்னு பண்றது அகர்மா. வெறும் கர்மான எதிர்பார்ப்போட என்னெல்லாம் டியூட்டி எல்லாம் பண்ணுவோம், பூஜை பண்ணுவோம், விரதம் இருப்போம், அதனால இந்த விரதம் இருந்தா எனக்கு இது கிடைக்கும் அதை நினைச்சு நம்ம பண்றதுனால அது கர்மா. இதனால ஒண்ணும் கஷ்டம் இல்லை, இதனால நமக்கு புண்ணியம் கிடைக்கும். புண்ணியம் கிடைச்சு அந்த இந்திரலோகம் சந்திரலோகம் எங்கெல்லாம் நம்ம போனோமோ அங்கெல்லாம் போய் நல்லா அனுபவிச்சுட்டு புண்ணியம் எல்லாம் கரைஞ்சப்புறம் திரும்பி இந்த இதுல விழுந்து திரும்பி நம்ம ஜன்மம் எடுத்து இங்க இருக்க போறோம். அதை விட நம்ம அகர்மா பகவானை நினைச்சு நம்ம வழிபட்டோம்னா, கிருஷ்ணரை நினைச்சு வழிபட்டோம்னா திரும்பி நம்ம பிறக்கவே மாட்டோம். சோ இந்த கர்மாவை பத்தி நம்ம 3rd சாப்டர்ல எல்லாம் படிச்சோம். அடுத்தது என்ன படிச்சோம்? ஞான யோகம். ஞான யோகம்னா when one knows the goal. When one knows the goal is Krishna but takes pleasure in mental speculation to understand Krishna, he is acting in ஞான யோகா. அதான் அத்வைதிஸ். அவள நல்ல புத்தி இருக்கு, நிறைய அங்க அதை ஆராய்ச்சி பண்ணி இதை ஆராய்ச்சி பண்ணி அந்த புக்கை படிச்சு, அந்த பாஷ்யம் படிச்சேன், அந்த மொழிபெயர்ப்பு படிச்சேன், அதெல்லாம் பண்ணி இதனால அப்படி அதனால எப்படின்னு நல்ல ஞானத்தோட அவ வாதாடுவா. சோ அவள ஞான யோகிஸ். அவ அந்த மாதிரி இருக்கிறவா இருப்பா. சோ அவ ஞான யோகால மென்டல் சோ இது கிருஷ்ணாவை புரிஞ்சுக்கிறதுக்கு அவ ஞானத்தை யூஸ் பண்ணுவா. இவ என்ன பண்றா? கர்ம யோகா ஆக்ஷனால பண்ணுவா, இவ ஞானத்தால. 3வது யாரு? புத்தி யோகா. அதுதான் நம்ம பண்றது புத்தி யோகா. புத்தி யோகான்னு என்னது? பக்தி யோகா. நம்ம இப்ப பண்றது பக்தி யோகா தான். when one knows the goal, நமக்கு தெரியும் நம்ம கோல் என்னது தெரியும், and seeks completely in Krishna consciousness and devotional service, he is acting in புத்தி யோகா. நமக்கு நல்லா அவளும் இந்த மாதிரி கர்ம யோகா வச்சுன்னு பகவான் அடையணும்னு சொல்லிட்டு தான் பண்றா. ஞான யோகாவிலும் இந்த அத்வைதிஸ் அதுதான் பண்ணிட்டு இருக்கா. ஆனா நம்ம என்ன பண்றோம்? நம்ம புத்தி நல்ல பக்தியோட what we are doing, நம்ம கோல் நம்மளுடைய இது இலக்கு என்னது அதை தேடி நம்ம போயிட்டு இருக்கோம். and we completely Krishna conscious லெவல்ல போய் and devotional service பண்றோம். என்ன டிவோஷனல் சர்வீஸ்? நாங்க ஜபிக்கிறோம், அவ்வளவுதான். வேற எங்கேயும் போயிட்டு அதை பண்ணி இதை பண்ணி சொல்லவே இல்லை. நம்ம வீட்டுல உட்காந்து குளிக்கிறோமோ குளிக்காய்க்கு இருக்கோமோ, எப்ப வேணாலும் காலையில பண்ணலாம், மத்தியானம் பண்ணலாம், எப்போ வேணாம், சாப்பிடறதுக்கு முன்னாடி சாப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாம் அவ்வளவு நமக்கு கன்செஷன் கொடுத்துருக்கா. என்ன பண்ணலாம்னா நாம ஜபம் பண்ணுங்க. is acting அந்த மாதிரி உள்ளவா, they are acting in புத்தி யோகா or பக்தி யோகா. complete yoga, the highest perfectional stage. இப்ப நம்ம எல்லாம் இந்த லெவல்ல தான் இருக்கோம். புத்தி யோகால தான் நம்ம இந்த இதுல இஸ்கான்ல வழிபடுறோம். எஸ், ஒரு ரவுண்ட் ஆயிடுது இல்லையா? ஜி கல்பனா மாதாஜி இன்னும் ஒரு 15-20 நிமிஷம் பண்ணுவோம். ஏன்னா நாளைக்கு அவ்வளவு நேரம் இல்லை நமக்கு. எஸ், ஹரே கிருஷ்ணா. ஜி கல்பனா மாதாஜி இருக்கா? ஹரே கிருஷ்ணா. பாக்கல ஜி கல்பனா மாதாஜி இல்லையா? ஓகே ஓகே, இல்ல. அடுத்தது ஜெயலட்சுமி மாதாஜி, நீங்க ஹரே கிருஷ்ணா. ஜி கல்பனா ஜெயலட்சுமி மாதாஜி அடுங்க. இருக்க மாதாஜி. அடுங்க மாதாஜி. தேஷாமே வாணுவகம் பார்த்த தமக மஜ்ஞானஜம் தமக. மாதாஜி
கம்பார்த்தம்னு சொல்லுவோம். தேஷா தேசாயவானு கம்பார்த்தம் அகம் அஜ்ஞானஜம் தமக நாசயாமி ஆத்ம பாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா. மொழிபெயர்ப்பு: அவர்களிடம் எனக்குள்ள கருணையால் அறியாமையினின்றும் பிறக்கும் இருளை ஒளிவிடும் அறிவு விளக்கால் அவர்களுடைய இதயத்திலே இருந்து கொண்டு நான் அழிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. So அவ என்னது to show them அவ அந்த மாதிரி பக்தியோட இருக்கிறவங்களுக்கு என்னது I show them special mercy. இல்லாட்டா பகவான் வந்து பார்ஷாலிட்டி பண்ண மாட்டார். நீங்க என்ன பண்றோளோ அதுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆனா பக்தி தொண்டுல நமக்கு கிருஷ்ணரை பத்தி நம்ம வேண்டிட்டு எல்லாம் பண்ணும்போது அவளுக்கு மர்சினா இருந்து அவரோட ஹே கிருஷ்ணா மீட் பண்ணிட்டேன்னா எல்லாரும். சோ அவர் வந்து அவளுக்கு மர்சி ஒரு கிருபை வழங்குவார். dwelling in their hearts. நம்ம அவ மனசுல உட்கார்ந்துட்டு அவளுக்கு எல்லாம் ஓகே உனக்கு இதுல எல்லாம் பக்தியில ரொம்ப ஆசை இருக்கு, அதுக்கு என்ன ஒரு இஸ்கான் வந்துடும், நமக்கு எல்லாம் அப்படியே என்னது பாதகங்கள்லாம் தள்ளி போய் நமக்கு என்ன மனசுல தோன்றதோ அதுக்கு வழிபடுத்து நம்ம அப்படியே படிச்சுன்னு போவோம். அப்படி என்னோட லைஃப்ல அப்படி நடந்திருக்கு, அதனால சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. dwelling in their hearts, destroy with the shining lamp of knowledge. அப்புறம் உள்ள என்னது ஞான தீபேன பாஸ்வதா. ஞான தீபம்னா என்னது தெரியலையா? ஞானம்னா நாலேஜ். அந்த நாலேஜோட தீபத்தை நம்ம மனசுல ஏற்றி நம்மளோட இருளை போக்குவார். இருள்னா என்னது? இக்னோரன்ஸ். நமக்கு இதை பத்தி அஜ்ஞானமா இருந்தது. ஒரு டூ வீக் 2 மாசம் முன்னாடி நமக்கு இவ்வளவா தெரியுதுன்னு இருக்குல்ல. இப்ப அது 18 days கோர்ஸ் பண்ணும்போது இவ்வளவா நமக்கு தெரியல. அந்த 18 days கோர்ஸ் முடிஞ்சு இந்த level 2ல வந்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டேல அவ்வளவு தெரியல. இப்போ இந்த 2 மாசத்தை நல்லாவே நம்ம வந்து தெரிச்சு அடைஞ்சிருக்கோம் இல்லையா? இனி அடுத்த 3rd லெவல்ல போகும்போது இன்னும் நல்லா புரிய வரும். இனி 4th level 5th level. சோ இது என்னது நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அது பகவான் புரிஞ்சுட்டு அதுக்கு வழி வகுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ ஞான தீபங்கிற அந்த தீபத்தை ஏற்றி இந்த இருள்னா என்னது நமக்கு இக்னோரன்ஸ், இதை பத்தி அறிவு இல்லாம இருந்ததை போக்குற நல்லா உங்களுக்கு அந்த ஒரு அறிவு கொடுத்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிற ஒரு தகுதியும் கொடுத்துருக்க. So shining lamp of knowledge and darkness born of ignorance. Yes. இப்போ இதோட 11th ஓட என்ன கொடுத்திருக்க? ஸ்பெஷல் mercy of the Lord. இதுல பகவானோட கருணை தான். அது இல்லாம நான் வந்து எப்படியோ நான் கண்டுபிடிச்சேன், இதுல இஸ்கான்ல நான் படிக்கிறேன் எப்படிலாம் பெருமை கொள்ளவே வேண்டாம். அந்த வாட்ஸ்அப் எனக்கு இப்படிதான் வந்து வாட்ஸ்அப்ல அந்த மெசேஜ் எப்படி எதனால ஏன் அன்னைக்கு போடணும்? யாரு போட்டாலும் அவளுக்கு தெரியாது. அவ ஜாயினும் இல்ல. நான் சொன்னேன் நீ தான் போட்ட, நீ வந்து ஜாயின் பண்றதுல இல்ல எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா. ஆனா அவ போட்டாலும் எனக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் ஆயிடுச்சு. லாஸ்ட் ஜனவரியில அவங்க போட்டாங்க அந்த வாட்ஸ்அப்ல. அதே சொல்ல இப்பயும் நமக்கு காத்துன்னு இருக்கு. ஏன்னா நமக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா திஸ் வில் ஒர்க். அப்ப அவர் வந்து என்ன பண்றாரு? அவரோட கருணை இருக்கு நம்ம கிட்ட எல்லாருக்கும். நம்ம படிக்கிறோம் எல்லாருக்குமே அந்த பகவானோட கருணை இருக்கு. லார்ட் டிஸ்ட்ராய்ஸ் ஆல் தி இம்பெடிமெண்ட்ஸ். எல்லாம் என்னெல்லாம் தடங்கள் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துடுவார். அண்ட் டிஸ்பெல்ஸ் எனி இக்னோரன்ஸ். என்னெல்லாம் நாலேஜ் இருக்கோ அதெல்லாம் கொடுத்து அறியாமையை தவிர்த்துடுவார் இந்த ஹார்ட் with the shining lamp of knowledge. இறைவன் எல்லா இடையூறுகளையும் அழித்து இதயத்தில் உள்ள அறியாமையை அறிவின் ஒளிரும் விளக்கை கொண்டு அகற்றுகிறான். இந்த மாதிரி ஞாபகம். இது வந்து 12 and 18 அர்ஜுனாஸ் அக்செப்டன்ஸ் கிருஷ்ணாஸ் பொசிஷன். என்ன மணி இவ்வளவு? ஒரு நிமிஷம், என்ன டைம் வந்து 40. படிக்கலாம் இல்லையா மாதாஜி? இல்ல பஜனுக்கெல்லாம் ஏன்னா இன்னைக்கு எவ்வளவு முடியுமோ படிச்சிடலாம். இத 12 and 18 படிச்சிடலாம். அர்ஜுனன் முந்தைய அதிகாரிகளை குறிக்கிறாங்க. அர்ஜுனா refers to previous authorities. Okay. அடுத்ததான் படிக்க போறோம். அர்ஜுனா accepts Krishna's position and requests to hear. கிருஷ்ணா பத்தி நல்லா புரிஞ்சுட்டு ஓஹோ அப்படியா அப்படி எல்லாம் புரிஞ்சுட்டு அக்செப்ட் பண்ணிட்டார். ஆனா இன்னும் உன்னோட வைபவங்களை எனக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. அதனால நீ இன்னும் சொல்லு அப்படின்னு. அப்ப அர்ஜுனா முந்தைய என்னெல்லாம் நீ முன்னாடி சொன்னியோ அதெல்லாம் எனக்கு வந்து புரிஞ்சுதாயிடுச்சு அப்படின்னு. இவ்வாறு கிருஷ்ணர் கடவுளின் உன்னத புருஷனாக அவரது சொந்த உணர்தலால் உறுதிப்படுத்திட்டார். எஸ் வந்து விதான் காட் அப்படின்னு கன்ஃபர்மேஷனை கொடுக்கிறார். அப்புறம் கிருஷ்ணரின் பெருமைகளை இன்னும் அதிகமாக கேட்கும்படி கிருஷ்ணரை பிரார்த்திக்கிறார். அதனால் அவர் எப்பொழுதும் அவரை நினைக்கலாம் மற்றும் அவரை நினைவில் கொள்ள முடியும். இல்லையேல் கிருஷ்ணர் அறிய முடியாதவராக இருப்பார். ஓகே, இப்ப இந்த 12 and 18 என்ன இருக்குன்னு பார்க்கலாம். எஸ் 12:30. ஹாய் மாதாஜி. பிரபுஜி தான். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி இருக்கல? நாராயண சாமி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இருக்கிற மாதாஜி. படிங்க. இருக்கிற மாதாஜி. 2 ஸ்லோகம் வந்திருக்கும் உங்களுக்கு. படிங்க. அர்ஜுன உவாச பரம் பிரம்மம் பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம்
ஆதிதேவம் அஜம் விபும் ஆஹுஸ்வாம் ருஅஷய சர்வே தேவர்ஷிர் நாரதஸ்ததா அசிதோ தேவலோ வியாசக ஸ்வயம் சைவ பிரவீஷிமே. புக் இருக்கா பிரபுஜி? இருக்கு ஜி, இருக்கு மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம் மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம். நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் முதலிய மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப இது வந்து வெரி ஃபேமஸ் ஸ்லோகா இருக்குது. என்னன்னா எல்லாத்தையும் கேட்டுட்டு அவருக்கு அவ்வளவு ஒரு புல்லரிக்கல் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அர்ஜுனுக்காய் அவர் அவ்வளவு புகழ ஆரம்பிச்சுட்டார். என்ன சொல்றாரு? பரம் பிரம்மா, பரம் தாமா, பவித்ரம், பரமம் பவான்னா என்னது? நீங்க என்னெல்லாம் நீங்க ரொம்ப பவித்ரம், நீங்க வந்து பரம் பிரம்மா, ஆதி பகவான், பரம் தாம, உங்களோட இடம் வந்து நல்ல தூய்மையான இடம். அந்த மாதிரி ரொம்ப அவரை பத்தி எல்லாம் புகழறார். யூ ஆர் த சுப்ரீம் பிரம்மன், அல்டிமேட், த சுப்ரீம் அபோர்ட். உங்க நீங்க இருக்கிற இடம் வந்து அவ்வளவு பெரிய ஒரு இடம். அண்ட் பியூரிஃபயர், அந்த இடம் அவ்வளவு சுத்தமானது. அப்சல்யூட் ட்ரூத், நீங்க தான் சத்தியம். வேற ஒண்ணுமே சத்தியம் கிடையாது. நீங்க இருக்கிறது ஒண்ணுதான் சத்தியம். அண்ட் இட்டர்னல் டிவைன் பர்சன், நீங்க தான் வந்து சாஸ்வதமா என்னைக்குமே அழியாத அந்த ஒரு இதுல இருக்கீங்க. நீங்க யூ ஆர் த பிரைமல் காட். முன்னாடில இருந்து நீங்க தான் ஒரு காட், டிரான்சென்டென்டல், அவ்வளவு தெய்வீகமான ஒரு காட் நீங்க தான். அண்ட் ஒரிஜினல், நீங்க யார்கிட்ட இருந்து வந்திருக்கீங்க அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. நீங்க தான் ஒரிஜினல் காட். அண்ட் யூ ஆர் அன்பார்ன், நீங்க பிறப்பு, உங்களுக்கு வந்து பிறப்பு இல்லாம நீங்க தோன்றியவர். அண்ட் ஆல் பர்வேடிங் பியூட்டி, எல்லா இடத்துலயும் நீங்க தோன்றி இருக்கீங்க, எல்லா இடத்துலயும் இருக்கீங்க. ஆல் த கிரேட் சேஜஸ், நீங்க இது வந்து யாரு சொல்றாங்க? ஆல் த கிரேட் சேஜஸ் யாரெல்லாம் இந்த இதுல போட்டிருக்கேன். தேவர்ஷிர் நாரதஸ்ததா, யாரெல்லாம்? ஆஹுஸ்துவம் ரிஷிய சர்வே தேவர்ஷிர் நாரதஸ்ததா அசிதோ தேவலோ வியாசக, இந்த மாதிரி எல்லாருமே all the great sages such as நாரதா, அசிதா, தேவலா, வியாச எல்லாருமே சொல்றாங்க நீங்க தான் வந்து சுப்ரீம், நீங்க தான் காட் அப்படின்னு. அண்ட் நவ் யூ யுவர்செல்ஃப், நீங்களே சொல்றீங்க எல்லா பிரபாவம் என்கிட்ட இருக்கு, நான் தான் ஒண்ணு, நீங்களும் அதை வந்து டிக்ளேர் பண்றீங்க. அப்படி ரொம்ப இது ஃபேமஸ் ஸ்லோகா. எல்லாம் அவர் வந்து அவ்வளவு சொன்னப்புறம் இவர் வந்து புகழறார் அப்படி பகவான. என்ன இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படி இருக்கல, என்ன எனக்கு போர் அடிக்கிறது, என்னால எல்லாம் இந்த மாதிரி சண்டை போட முடியாது, அந்த மாதிரி ஒரு தோழன் மாதிரி எல்லாம் நம்ம பேசிட்டு இருந்தவர் சடன்னா அவருக்கு வந்து பகவான் பேர்ல நல்ல ஒரு மரியாதை அந்த மாதிரி அவருக்கு தெரியும் பகவான் சொல்லிட்டு இருந்தாலும். சோ ஹவ் அர்ஜுனா அக்செப்டட் பகவத்கீதா? பரம் பிரம்மா அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா யூ ஆர் சுப்ரீம் ட்ரூத், பரம் தாமா, அல்டிமேட் அபவுட் உங்க அந்த இருக்கிற இடம் இருக்கே அதுதான் அல்டிமேட். அதுக்கு மேல ஒன்னும் உலகமே கிடையாது. ஏன்னா அங்க போச்சுன்னா நமக்கு திரும்பி வர மாட்டோம். அப்படி அப்புறம் என்னது? பவித்ரம், ரொம்ப வந்து சுத்தமானது, the purest, untainted by material contamination. இந்த உலகத்துல என்னெல்லாம் அழுக்கு இருக்கு அதெல்லாம் ஒன்னும் அதுல கலப்படம் இல்லாம ரொம்ப பியூர். நீங்க வந்து ரொம்ப சுத்தமானவர். பரமம் பவான், நீங்க வந்து அப்சல்யூட் ட்ரூத். பவித்ரம் பரமம் பவான், நீங்க வந்து இது நிஜம்ங்கிறதுனா என்னது? அந்த பகவான் ஒண்ணுதான் நிஜம். புருஷம்னா யூ ஆர் அ பர்சன். நீங்க வந்து ஒரு புருஷன் தான் நம்ம இதுலயே புருஷர் அப்படி எல்லாம் சொல்றோம் இல்லையா? புருஷன் நீங்க ஒரு இது என்னது ஹியூமன் ஃபார்ம்ல யூஆர் அ பர்சன், சுப்ரீம் என்ஜாயர். என்ன நம்ம கொடுத்தாலும் அவருக்கு தான் அது போய் சேர்றது. சாஸ்வதம், இட்டர்னல், அவர் எப்பவுமே அப்படி இருக்கப்பட்டவர். அழிந்து போக நம்மளோட உடல்ல அழிந்து போகும், ஆனா அவருக்கு அந்த மாதிரி உடல் கிடையாது. திவ்யம், ரொம்ப திவ்யமானவர், டிரான்சென்டென்டல். அப்புறம் என்னது? ஆதி தேவம், எல்லா தேவர்களுக்கும் முழுமுதல், ஒரிஜினல் லார்ட் அவர். அப்புறம் அஜம், என்னைக்குமே பிறப்பற்றவர், அன்பார்ன். அப்புறம் விபும்னா கிரேட்டஸ்ட், அக்செப்டட் பை ஆல் ஆச்சாரியாஸ், நாரதா, அசிதா, தேவலா, வியாசா. இந்த ஒரே ஸ்லோகத்துல எல்லாம் வந்திருக்கு, இந்த 2 ஸ்லோகத்துல. அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ட். யூ yourself are declaring to me. எல்லாரும் சொல்லியிருக்காங்க, இப்ப நீங்களும் அதே சொல்லுங்க. ஐ டோட்டலி அக்செப்ட் அஸ் ட்ரூ. நீங்களே சொல்றதுனால நான் வந்து அப்படியே நம்பிடுறேன். நீங்க தான் அது, எல்லாமே நீங்க தான். neither demigods or the demons can understand your personality. அவளுக்கு எல்லாம் கூட இவ்வளவு புரிஞ்சிருக்கும், நான் புரிஞ்சிருக்குமான்னு டவுட் தான்.
ஏன்னா இது போல பக்கத்துல உட்காந்துன்னு எனக்கு சொல்லி கொடுக்குறப்பல அவளுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துயே. அதனால நீங்க நான் புரிஞ்சுனா போல கூட டெமி காட்ஸ் கூட புரிஞ்சுட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு. இவர் ஒன்னும் காட் இல்லையே. அர்ஜுனா வாஸ் நெவர் காட், கத்திரியா தான். அதனால அவருக்கு ரொம்ப அதிசயமா இருக்கு, இவ்வளவு நாலேஜ் எனக்கு கொடுக்குறீங்க, உங்களை பத்தி நான் நல்லா புரிஞ்சுட்டேன். எஸ். அடுத்தது ராஜலட்சுமி மேம் இருக்கேளா? ராஜலட்சுமி இருக்கேன். சர்வம் ஏதத் ருதம் மன்யே யன்மாம் வதசி கேசவ நஹி தே பகவன் வியக்திம் விதுர்தேவான தானவாக. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கிறேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. ஏதான் திரும்பி திரும்பி சொல்றேன். ஓ கிருஷ்ணா, நான் ஃபுல்லா உன்னை வந்து புரிஞ்சுக்கிறேன், நான் எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இதுதான் உண்மை, நீ சொல்றது எல்லாம் உண்மை. All that you have said to me, நீ என்னெல்லாம் சொன்னீங்க எல்லாம் உண்மை. Neither the gods not the demons, அந்த டெமிகாடா இருக்கட்டும் டிமன்ஸ் அவளை கூட இதை பத்தி உங்களோட இதை பத்தி இவ்வளவு புரிதல் இருக்காது. ஓ லார்ட், நோ தை பர்சனல், உங்களோட இந்த பர்சனாலிட்டி அவள் கூட புரிஞ்சுக்க முடியாது. எஸ். 15th யாரு பிரபுஜியா? யாரு? சாவித்ரி மாதாஜியா? ஆமாங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. மாதாஜி. 15. ஸ்வயம் ஏவாத்மனாத்மானம் வேத்தத்வம் புருஷோத்தமம் பூத பாவன பூதேஷ தேவதேவ ஜகத்பதே. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உம்மை அறிவீர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னது இவ்வளவு வைபவம் சொல்லிட்டு வந்து indeed you are alone, no, you alone know yourself by your own potential. உங்களை பத்தியே உங்களுக்கு நல்லா தெரியும், உங்ககிட்ட என்னெல்லாம் வைபவங்கள் இருக்கு அப்படின்னு. அப்போ திருப்பி அவர் புகழறார், லார்ட் ஆஃப் ஆல் பீயிங்ஸ், எல்லா படைப்புகள்லயும் அவங்கதான் கடவுள். இருக்கிற டெமிகாட வச்சு அதை பார்க்கதான் நீங்க தான் டெமிகாட். சத்தம் வருது ராஜலட்சுமி. சாரி. அப்புறம் என்ன சொல்றேன்? சுப்ரீம் பர்சன், நீங்க தான் சுப்ரீம் பர்சன், லார்ட் ஆஃப் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லி இன்னும் புகழ்ச்சி தள்ளுறாரு. அப்படி அடுத்தது படிக்கலாம். எஸ். 16 படிங்க மாதாஜி. நெக்ஸ்ட் யாரு? நாதா மாதாஜி. கவிதா மாதாஜி படிங்க. வக்தும் ஹர்ஸ்ய சேஷேன திவ்யா ஹயாத்ம விபூதயः யாபிர் விபூதிபிர் லோகான் மாம்ஸ்த்வம் வாப்ய திஷ்டசி. மாம்ஸ்த்வம் வாப்ய திஷ்டசி. மாம்ஸ்த்வம் திவ்ய வாப்திஷ்டசி. எந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கின்றீர்களோ தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நல்ல திருப்தி ஆலை. ஹரே கிருஷ்ணா. இன்னும் ஒரு திருப்தி ஆலை. இவ்வளவு எல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க, இருந்தாலும் நீங்க வந்து எந்த மாதிரி படைப்புகள்ல நீங்க இந்த ஒரு திவ்யம் இது இல்லையா, ப்ளீஸ் டெல் மீ இன் டீடைல் ஆஃப் யூர் டிவைன் ஒப்புலன்சஸ். இன்னும் என்னெல்லாம் உங்ககிட்ட என்னெல்லாம் இது ஆன்மீகமான திவ்யமான என்னெல்லாம் ஒப்புலன்ஸ் இருக்கு அதையும் பத்தியும் சொல்லுங்க. which you pervade all these world, எல்லா வேர்ல்டையும் உங்களோட இவ்வளவு பிரபாவமா இருக்குன்னா இன்னும் என்ன இருக்கு சொல்லுங்க, இன்னும் உங்களை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவேன். அப்புறம் பிரபுஜி, விவேகானந்த பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கதம் வித்யாய அகம் யோகிம் திவ்யா பரிசித்யா கேஷோஷா பாவேஷ சித்யா உன்னத யோகியான கிருஷ்ணரே, நான் உன்னை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். பகவானே, வேறு எந்த உருவங்களில் உன்னை நினைத்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னும் அவர் கேட்கிறார், என்ன கேட்கிறார்? ஓ கிருஷ்ணா, சுப்ரீம் மிஸ்டேக், ஹவு ஷால் ஐ கான்ஸ்டன்ட்லி திங்க் ஆஃப் யூ? உன்னை எப்படி நான் வந்து நினைச்சுட்டே இருக்க முடியும்? என்ன ரூபத்தை நான் உன்னை பத்தி திங்க் பண்ணலாம்? ஹவு ஷால் ஐ உன்னை பத்தி இன்னும் எனக்கு எப்படி இன்னும் நிறைய புரிஞ்சுக்கலாம்? இன் வாட் வேரியஸ் ஃபார்ம்ஸ் ஆர் யூ டு பி ரிமெம்பர்ட்? இவ்வளவு ரூபத்துல இருக்கீங்க, எந்த ரூபத்துலன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களை நினைவு கூர்ந்து பார்க்க முடியும்? ஓ சுப்ரீம் பர்சனாலிட்டி அவருக்கு வந்து அவ்வளவு ஒரு இதுல இருக்காரு. அவர் இவ்வளவு வந்து நம்ம
ஃப்ரெண்டு நினைச்சோம், ஒரு நம்ம இதுதான் எனது அத்தை பிள்ளைதான் அப்படின்னு நினைச்சது இதா இருந்துட்டோமே, எனது இந்த சாரி அந்த சேரியட் எல்லாம் ஓட்டுறதுக்கு வேற தேரோட்டியா அப்படிலாம் நினைச்சுட்டு அவருக்கு என்னெல்லாம் வேலை கொடுத்தோம் நம்ம. ஆனா அவர் இவ்வளவு பெரிய பகவான் அப்படின்னு அவருக்கு நல்ல உணர்தல் இருக்கு. எஸ் 18 படிக்கலாம். மஞ்சளா மாதாஜி படிங்க. படிக்கிறேன். விஸ்தரேனாத்மனோ யோகம் விபூதிஞ்ச ஜனார்தன பூயः கதய திருப்திர்ஹி ஸ்ருண்வதோ நாஸ்தி மேம்ருதம். ஜனார்தனா, உனது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விரிவாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும்போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றார் ஜனார்தனா, இன்னும் நிறைய சொல்லு, அதை பத்தி இன்னும் நிறைய டிஸ்கிரைப் பண்ணி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாம் சொல்லு. உன்னோட என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஐம் நெவர், எனக்கு வந்து திருப்தியே ஆக மாட்டேங்கிறது, எனக்கு போறோம்னு நினைப்பே வரமாட்டேங்குது. இன்னும் உன்னை பத்தி இன்னும் நிறைய கேட்கணும்னு எப்படி தோன்றது. ஏன்னா கேட்க கேட்க அமிர்தமா இருக்கு எனக்கு காதுல வந்து அமிர்தம். இந்த மாதிரி உங்களை பத்தி கேட்க கேட்க எனக்கு வந்து அமிர்தம், நெக்டர் ஆஃப் யுவர் வேர்ட்ஸ், அந்த வேர்ட்ஸ் எல்லாம் நெக்டர் மாதிரி காதுல பாயாது அப்படின்னு சொல்லி 17 and 18 பத்தி ஒரு இது பார்த்தோம்னா, Arjuna requests to hear more about Krishna's glories. Please describe in detail the mystic power of your opulences. இன்னும் நிறைய சொல்லுங்க. I am never satiated. எனக்கு இன்னும் திருப்தி ஆக மாட்டேங்குது in hearing about you. உங்களை பத்தி கேட்க கேட்க எனக்கு அது போருங்கிற எண்ணம் வரமாட்டேங்குது. For the more I hear, the more I want to taste the nectar of words. இன்னும் கேட்க கேட்க இன்னும் கேட்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தோன்றதே தவிர போரும் கேட்டாச்சு போர் அடிக்கிறது அப்படின்னு தோண மாட்டேங்குது அப்படின்னு. அப்புறம் என்ன சொல்ற, அட்வான்டேஜ் ஆஃப் ஹியரிங் கிருஷ்ணா சப்ளை. இதை கேட்க கேட்க நமக்கு என்னெல்லாம் ஆகுது, அதனால என்ன நமக்கு லாபம். அப்புறம் ஹியரிங் இன்க்ரீசஸ் ரிமெம்பரன்ஸ். இதனால என்னது, கேட்க கேட்க நமக்கு என்னது, பகவானை பத்தி நினைவு வந்து இன்னும் கூடுதலாயின்னு இருக்கு. நமக்கு பகவானை பத்தி நிறைய கிளாஸ் அட்டென்ட் பண்றதுனாலையும் பகவான் ஜப்பா பண்றதுனாலையும் நிறைய இந்த மாதிரி பண்ண நமக்கு வந்து பகவானை பத்தி உள்ள அறிவு, பகவான் ரிமெம்பர் பண்றது, நல்ல நினைவு படுத்துறதுக்கு அது ஈஸியா இருக்கு. அப்புறம் ஆல்வேஸ் திங்க் ஆஃப் கிருஷ்ணா. அதனால நம்ம வந்து எல்லா மூச்சுலையும் நம்ம வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு கிருஷ்ணா தான் வாயில வந்துட்டு இருப்போம். இதனால என்ன ஆகுது, இந்த மாதிரி இப்போ கிருஷ்ணாவோட ஒப்பனன்ஸ் கேட்டு நிறைய அவரோட இதெல்லாம் கதையெல்லாம் கேட்டு நிறைய அவரை பத்தி திங்க் பண்றோம். அதனால எந்த நேரமும் நமக்கு வந்து கிருஷ்ணாவோட நினைப்புதான் இருக்கு. அதனால என்ன ஆகுது, thus by remembering Krishna one can relish great nectar. அதனால அமிர்தமா இருக்கு, போர் அடிக்க மாட்டேங்கிறது. இன்னும் நமக்கு சந்தோஷமா இந்த உள்ளேந்து நமக்கு ஒரு மாதிரி ஆனந்தமா தான் இருக்கு. அப்புறம் அதுல என்னது, one is never satiated. நமக்கு வந்து போருங்கிற எண்ணமும் வராது. இன்னும் கேட்க கேட்க போரும் அந்த மாதிரி தோணவே தோணாது. பை ஹியரிங் அபவுட் கிருஷ்ணா. இது வந்து ஸ்ரீமத் பாகவதம் 1.1.19 கொடுத்துருக்கு. சௌனக ரிஷி டு சூத கோஸ்வாமி. அவர் சொல்ற சூத கோஸ்வாமிக்கு அது வந்து பாகவதத்திலேயே கொடுத்துருக்கு. இந்த இதுல மாத்திரம் இல்லை, பாகவதத்திலே கொடுத்துருக்கு. அப்புறம் வந்து பை அர்ஜுனா வாண்டட் டு ஹியர் மோர். ஏன் அவர் வந்து திரும்பி இன்னும் கேட்கணும்னு சொல்லிட்டு கேட்கிறார். மோர் அபவுட் ஆல் பர்வேடிங் ஆப்லன்சஸ் ஆஃப் கிருஷ்ணா. பகவத்கீதா 10.16 இருந்து 18 வரைக்கும் திரும்பி அதே தான் வரப்போகுது. சும்மா ஒரு அனாலிசிஸ். அர்ஜுனா இஸ் ஆல்ரெடி சாட்டிஸ்ஃபைட். அவருக்கு திருப்தி தான், பகவான் தான் அப்படின்னு நல்லா தெரியும். இஸ் சாட்டிஸ்ஃபைட் வித் த அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் கிருஷ்ணா அண்ட் ஹஸ் நோ டவுட் அபவுட் கிருஷ்ணாஸ் பொசிஷன். கிருஷ்ணா பத்தி சந்தேகப்பட்டு இன்னும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல. நல்ல திருப்தி தான். இருந்தாலும் அவர் வந்து ஒரு சந்தோஷத்தை பண்ணி கேட்கிறார். அப்ப 10.16 என்ன கொடுத்துருக்கு, ஃபார் சேக் ஆஃப் காமன் பீப்புள். நம்மள மாதிரி கேட்டு புரிஞ்சுக்கலாம். அவர் கேட்க பகவான் சொல்ல நம்மள மாதிரி காமன் பீப்புள் அது படிக்கும் போது இன்னும் நமக்கு புரிஞ்சு வரும். அதனால 10.17 என்ன கொடுத்துருக்கு, ஃபார் சேக் ஆஃப் மெட்டீரியலிஸ்ட். யாரெல்லாம் வந்து பொருள் மேல ஆசை இருக்கோ அவளுக்கு எல்லாம் கொஞ்சம் புரிதல் வேண்டி அது சொல்லியிருக்கேன் 10.17. 10.17 என்ன கொடுத்துருக்கு, ஃபார் பர்சனல் அப்சார்ப்ஷன். Arjuna wants to know how shall I constantly think of it. இதேதான் நம்மள மாதிரி உருவாக்குனா திரும்பி பகவானை பத்தி எப்படி நம்ம நினைச்சுட்டே இருக்க முடியும். இன்னும் நம்ம ஆல்ரெடி பௌதிக உலகத்துல வேற எல்லாத்துலயும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த இதுல என்ன மறந்து போயிடும். கிருஷ்ணா பத்தி ஜபா இன்னைக்கு பண்ணவே இல்லையா, காலையில பண்ணலையே, நான் வேற ஏதோ வேலையில இருந்தேன், அந்த மாதிரி எல்லாம் நமக்கு தோணும். அந்த மாதிரி இல்லாம எப்பவும் பகவானோட நினைப்பா எப்படி இருப்பான் அந்த மாதிரி கேட்கறாங்க. 17. 18 என்ன சொல்ற, டு டேஸ்ட் தி நெக்டர். நல்ல அமிர்தமா இருக்கும் உங்க இது கதை கேட்க அமிர்தமா இருக்கும். வாண்ட்ஸ் டு ஹியர் மோர் அண்ட் மோர் அண்ட் டேஸ்ட் தி நெக்டர் ஆஃப் ஹிஸ் வேர்ட்ஸ். அவரோட பேச்சோட அந்த இதுல அப்படி ஒழுகிறது, அந்த தேன் மாதிரி ஒழுகிறது. அதை இன்னும் கேட்க ஆசையா இருக்கு. அப்புறம் ஐ திங்க் சம்மரி ஆஃப் செக்ஷன் டி பண்ணி நம்ம முடிச்சுக்கோ. இது வந்து நெக்ஸ்ட் இப்ப முடிச்சுடலாம் நினைக்கிறேன். 8 மணி இல்லையா, 8 மணி ஆகுது.
நாளைக்கு வந்து 19ல இருந்து எடுக்கலாம். 19ல இருந்து 42 இந்த லாஸ்ட் செக்ஷன் நம்ம நாளைக்கு எடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் பண்ணிடுறேன். ஓ ஜி கல்பனா மாதாஜி வந்துட்டீங்களா? எஸ் மாதாஜி. ஒரு நிமிஷம்.